ஹரே கிருஷ்ணா. ஓகே, நம்ம இப்போ பகவத்கீதை 18 டேஸ் கோர்ஸ் லெவல் 1ல் இருக்கோம். அதில் நம்ம இன்னைக்கு 8th சாப்டர் நம்ம பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஒரு நிமிஷம் நான் ஸ்க்ரீன் ஷேர் பண்ணிடுறேன். ஓகே, ஹரி போல். மகாநட நிகிரகத்தில் நம்ம ஸ்டார்ட் பண்ணுவோம். 8வது அத்தியாயத்தோட தலைப்பு அக்ஷர பிரம்ம யோகம், கிருஷ்ணரை அடைதல் அப்படின்றது. சரிங்களா? நம்ம என்ன பண்ணணும் இந்த லைஃப்பில் அப்படின்னா, நம்ம பகவானை நம்ம அடையணும். பர்த் டெத் லைஃப் சைக்கிள்லேருந்து வெளியில் வந்து நம்ம பகவானை அடையணும். பிறப்பிறப்பு சுழற்சியில் நம்ம ஃபஸ்ட்டு வெளியில் வரணும். அதுதான் நம்மளுக்கு லிவிங் என்டிட்டிஸ்க்கு ஒரு செய்ய வேண்டிய ஒரு முக்கியமான வேலை இல்லைங்களா? நம்மளோட கடமை. நம்ம அதை தான் புரிஞ்சுக்கணும். ஆக்சுவலாக நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம்னா, இந்த ஜட உலகத்திலே நம்ம அப்படியே வாழ்ந்துட்டுருக்கோம். ஸ்க்ரீன் தெரியுதா? தெரியுது மாதாஜி, தெரியுது மாதாஜி. சரி, இல்லை ஸ்க்ரீன் பாஸ் ஆச்சு, அதனால தான். ஓகே ஓகே. ஸோ அந்த வகையில் வந்து கிருஷ்ணரை அடைதல், அதுதான் வந்து நம்ம வந்து நம்மளோட லைஃபோட அல்டிமேட் டெஸ்டினேஷன். நம்ம இங்கே வந்துட்டு பர்த் டெத் அப்படின்ற ஒரு சுழற்சியில் இருந்துகிட்டே இருப்போம். ஆனால் பகவானை அடைஞ்சிட்டோம் அப்படின்னா நம்மளோட நித்தியமான பொசிஷனுக்கு நம்ம போயிடுறோம். ஆத்மா அந்த நிலையில் நம்ம பகவானை நல்லபடியாக நம்ம பக்தி சேவையில் பண்ணுவோம். அதில் எந்த விதமான மாற்றமும் இருக்காது, அதில் கஷ்டங்கள் இருக்காது. சரிங்களா? பரிபூர்ணமான ஒரு சந்தோஷம், பிளிஸ்ஃபுல்னஸ் இதெல்லாம் தான் இருக்குது. ஸோ அதனால் இதுதான் ஒரு ஆத்மா அடைய வேண்டிய ஒரு டெஸ்டினேஷன், கிருஷ்ணரை அடைதல். அதுதான் எப்படி அப்படின்றத இந்த அத்தியாயத்தில் நம்ம பார்க்க போகிறோம். பக்தி யோகத்தில் 2வது அத்தியாயம், பகவத்கீதையில் 8வது அத்தியாயம். சரிங்களா? அக்ஷர பிரம்ம யோகம். அதுக்கு முன்னாடி நம்ம மங்களாச்சரன் நம்ம ஆஃபர் பண்ணிடுவோம். யாருக்கும் மங்களாச்சரன் ஆஃபர் பண்ண விருப்பம் இருக்கா? ஸ்க்ரீன் சாப்டர் நேம் தான் இருக்குது. அதான் கேட்டேன் பிரபுஜி. ஓகே, ஹரே கிருஷ்ணா. அதுதான் கேட்டேன். ஏன்னா எனக்கு இங்கே ஸ்க்ரீன் பாஸ்டுன்னு காமிச்சது. ஸோ அதுதான் கேட்டேன். ஓகே, ஒரு நிமிஷம் மறுபடியும் ஷேர் பண்ணுறேன். நேற்று கேட்டதுக்கு நீங்க வந்திருக்கீங்க கிளாஸ் அப்படின்னு சொன்னனால தான் நான் வந்தேன். அட்டன் பண்றது போட்டுங்க உஷா மாதாஜி கிட்ட. சரி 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 பிரபுஜி, அது என்னோட நேற்று விசாரிச்ச போது நீங்க வந்திருக்கீங்க அப்படிங்களா? சரி சரி பிரபுஜி, அதான் எனக்கு அது ரொம்ப பிளஸ்டு பிரபுஜி. நான் பிளஸிங்காக ஃபீல் பண்ணுறேன். அவசியம் வந்துட்டு டைம் இருக்கும்போது அவசியம் ஜாயின் பண்ணுங்க. ஹரே கிருஷ்ணா. ஹரி போல் பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. மாதாஜி, நான் இப்ப வெளியில இருக்கேனால ஒன்லி லிசனிங் மட்டும் இன்னைக்கு பண்றேன் மாதாஜி. ஓகே சரஸ்வதி மாதாஜி. தேங்க்யூ. யாருக்கும் மங்களாச்சரன் ஆஃபர் பண்ண விருப்பம் இருக்கா? ரிசைட் பண்ணுங்க மாதாஜி. அவசியம். ருக்மிணி மாதாஜி. ஓம் அக்ஞான திமிராந்தஸ்ய ஞானாஞ்சன ஷலாக்கயா சசுர் உன்மீலிதம் ஏன தஸ்மை ஸ்ரீ குரவே நமः. ஸ்ரீ சைத்தன்ய மனோபீஷ்டம் ஸ்தாபிதம் ஏன பூதலே ஸ்வயம் ரூப கதாமஹயம் ததாதி ஸ்வபதாந்திகம் வந்தே ஹம் ஸ்ரீ குரோ ஸ்ரீ உதபத கமலம் ஸ்ரீ குருன் வைஷ்ணவம் வாம்ஷ ஸ்ரீரூபம் சாக்ரஜாம் ஜாதம் சஹகன ரகுநாதான்விதம் தம் சஜீவம் சாத்வைதம் சாவதூதம் பரிஜன சகிதம் கிருஷ்ண சைத்தன்ய தேவம் ஸ்ரீ ராதா கிருஷ்ண பாதான் சஹ கண லலிதா ஸ்ரீ விஷாகான்விதாம்ஷ. हे कृष्ण करुणा सिंधो दीनबंधो जगतपते गोयेश गोपिका कांत राधा कांत नमोस्तुते. तप्त कांचन गौरांगी राधे वृंदा गणेश्वरी वृषभ भानुसुदे देवी प्रणमामि हरि प्रिये. वाञ्छा कल्प तरुभ्यश्च
कृपा सिन्धुभ्य एव च पतितानं पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्री वासादि गौर भक्त वृंद. हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे. ஹரே கிருஷ்ணா மாதாஜி, ரொம்ப அழகா வாசிச்சு கொடுத்தீங்க மாதாஜி. உண்மையிலே மகான் பரம்பரை ஆச்சாரியர்கள் ரொம்ப ஹாப்பியா இருந்திருப்பாங்க. அந்த பிரயத்தனம் இந்த பேட்ச்ல எனக்கு அது ரொம்ப பிடிச்சிருக்கு. எல்லாருமே வந்துட்டு ரொம்ப எந்துவா வராது மாதாஜி, தமிழே வராது. தமிழ்ல படிக்கவே இல்லை நான் மாதாஜி. அப்படிங்களா? சரி சரி சரி. தமிழ் எனக்கு வராது. எனக்கு ஆக்சுவலி மிஸ் ஓ படிக்கதான் வரும், எழுத வராது மாதாஜி ஓ எனக்கு. சரி சரி மாதாஜி. ஆனா ரொம்ப அழகா உண்மையிலேயே வாசிச்சீங்க மாதாஜி. ருக்மிணி மாதாஜி, ஹரி போல். உண்மையிலே எல்லாரும் ரொம்ப எந்துவா இருக்கீங்க. நிறைய கத்துக்கணும், நிறைய பண்ணணும் அப்படின்றது அதுதான் வேணும். கிருஷ்ண பக்திக்கு ரொம்ப நிறைய தேவைப்படுறது அதுதான். அதனால நல்லபடியா சாண்டிங் பண்ணுங்க, இந்த மாதிரி நிறைய லேர்ன் பண்ணுங்க. ஹரி போல். சூப்பர் ருக்மிணி மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. பிரணாம்ஸ். ஓகே, நம்ம இப்போ ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தருக்கு நம்ம மங்களாச்சரன் ஆஃபர் பண்ணிட்டோம். இப்போ நம்ம 7th சாப்டரோட ஓவர் வியூ பார்த்துருவோம். பகவானை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் நேத்திக்கு, சரிங்களா? கிருஷ்ணரை பற்றிய அறிவின் மகிமை அப்படின்னு. ஏன்னா பகவான் வந்து மெட்டீரியல் நாலேஜும் ஸ்பிரிச்சுவல் நாலேஜ் ரெண்டுமே கொடுத்துருந்தாங்க. சரி, அதை கொடுக்க போகிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க இந்த அத்தியாயத்தில். ஜட விஷயங்கள் பற்றியும் ஆன்மீக விஷயங்களை பற்றியும் அது தெரிஞ்சுக்கிட்டதுக்கப்புறம் வேறு எதுவும் தெரிஞ்சுக்கவே வேண்டாம். அந்த அளவுக்கு எல்லாமே பூர்ணமாக நம்ம தெரிஞ்சுக்கிறோம், சரிங்களா? வேறு எதுவும் இருக்காது தெரிஞ்சுக்கிறதுக்கு அப்படின்றத பகவான் வந்து குறிப்பிட்டிருந்தாங்க. அதுக்கப்புறம் பகவான் கிருஷ்ணர் ஆற்றல், அவங்களோட எனர்ஜிஸ் பற்றி பார்த்தோம். பகவானோட ஜடசக்தி, அந்தரங்க சக்தி, அதுக்கப்புறம் மார்ஜினல் சக்தி, அந்த ததாஸ்த சக்தின்னு சொல்லுவாங்க, சரிங்களா? இது பற்றி நம்ம பார்த்தோம். அதில் முக்கியமாக பார்த்தது என்னென்னா பகவானோட பகிரங்க சக்தி பார்த்தோம், மாயா சக்தி. பஞ்சபூதங்கள்னால வந்து நிலம் அப்புறம் வந்து நிலம் நெருப்பு காற்று ஆகாயம், அதுக்கப்புறம் அதுதான் பஞ்சபூதங்கள். மனம் புத்தி அகங்காரம் இதெல்லாம் சேர்ந்து 8 பிரிந்து ஜடசக்தின்னு பார்த்தோம். அதுக்கப்புறம் அதை விட உயர்ந்தது என்ன அப்படின்னா ஆத்மா, சரிங்களா? அதை பற்றியும் பார்த்தோம். நம்ம ஆத்மா என்ன பண்ணுது? சுயநலமா இந்த ஜடசக்தியை நம்ம பயன்படுத்திக்கிறோம், நம்மளோட சென்ஸ் கிராட்டிஃபிகேஷனுக்காக நம்ம பயன்படுத்திக்கிறோம். ஆனால் இது பகவானோட ஜடசக்தி இல்லைங்களா? நம்ம என்ன பண்ணணும்? அதை பகவானுக்காக தான் நம்ம அதை கொண்டு வரணும், பக்தி சேவையில் கொண்டு வரணும். ஆனால் நம்ம வந்துட்டு நம்ம சொந்த சந்தோஷத்துக்காக அதை நம்ம பயன்படுத்திக்கிறோம், நான் எனதுன்ற நிலையில். அதுக்கப்புறம் பகவான்கிட்ட யாரெல்லாம் சரணாகதி பண்ண மாட்டாங்க, அப்புறம் யாரெல்லாம் சரணாகதி பண்ணுவாங்க அப்படின்றத பார்த்தோம். அதுக்கப்புறம் தேவதேவி வழிபாட்டு முறை அதை பற்றி நம்ம பார்த்தோம், சரிங்களா? இப்போ நம்ம 8வது அத்தியாயம் பார்க்க போகிறோம். அதில் வந்து அர்ஜுனர் வந்து 8 கேள்விகள் கேட்குறாங்க, சரிங்களா? 8வது அத்தியாயத்தில் 8 கேள்விகள். அதுக்கப்புறம் இறக்கும் நேரத்தில் கிருஷ்ணரை நினைவில் கொள்வது, அதுதான் நம்ம பண்ணணும், சரிங்களா? நம்ம எல்லாருக்கும் டெத்துன்றது உண்டு, யாரும் வந்து இதுலேயே இருக்க போகிறதில்ல. அதுவும் டெத்துன்றது என்ன அப்படின்னா நம்ம வந்து சரீரம் இந்த சோல் வந்து வேற ஒரு சரீரத்தை எடுத்துக்குது, அவ்வளோதான். நமக்கு ஒன்றும் ஆகாது, ஆத்மா அதுக்கு ஒன்றும் ஆகாது. ஆனால் எப்படி இந்த சரீரத்தால் பயன்படாது அப்படின்னு ஆனதுக்கப்புறம், அதாவது வயசானதுக்கப்புறம் நம்மளால ஆரோக்கியமாக இருக்க முடியாதுல்ல. அப்போ என்ன ஆகிடுது? இந்த சரீரத்தை விட்டுட்டு அதுக்கப்புறம் அது அது உடனே வயசானதான் இறப்பு வருதானா? அப்படி இல்லை, சீக்கிரமாக வருது. டிபெண்ட்ஸ், கர்மாவை பொறுத்ததெல்லாம், சரிங்களா? சரி, ஆனால் ஒரு சரீரத்தை விட்டு இன்னொரு சரீரம், அதாவது ஒரு ட்ரெஸ்ஸு வேணாம் அப்படின்றது பயன்படாதுன்றதை விட்டுட்டு வேற ஒரு ட்ரெஸ் எடுத்துக்கிற மாதிரி தான். ஆத்மா ஒன்றும் ஆகாது அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். ஸோ அந்த வகையில் இறப்பு அப்படின்றது இன்னொரு சரீரம் கிடைக்கும். அது அப்போ அந்த நேரத்தில் நம்ம வந்துட்டு இறப்புன்றது மஸ்ட், அதுவும் வந்து நம்ம எல்லாருமே எதிர்கொள்கிறது தான். அப்போ அதில் என்ன பண்ணணும் நம்ம அப்படின்னா, அதுதான் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அதுதான் நம்மளுக்கு எல்லாம் டெஸ்ட்டு, சரிங்களா? நம்ம எல்லாருக்கும் ஒரு எக்ஸாம் இருக்குது. என்னென்னா, இறக்கும் நேரத்தில் பகவான் நினைச்சால் நம்ம பகவான் லோகத்தை அடைஞ்சிடுவோம். இறக்கும் நேரத்தில் நம்ம வேற ஏதாவது நினைச்சா அதுதான் நம்மளோட ஆத்தாரம் ஆயிடும், சரிங்களா? அடுத்த பிறவிக்கான ஆத்தாரம் ஆயிடும். அது நம்ம இந்த ஸ்லோகங்களோட நம்ம பார்க்கலாம், சரிங்களா? அதனால ப்ராக்டிஸ் பண்ணணும். யோகமிஸ்ரா பக்தினால் கிருஷ்ணரை நினைவு கொள்வது எப்படி அப்படின்றது, அப்புறம் தூய பக்தினால் கிருஷ்ணரை நினைவுபடுத்துதல் அப்படின்றது, பொருள் உலகம் மற்றும் ஆன்மீக உலகத்தை பற்றி நம்ம பார்ப்போம். அப்புறம் கிருஷ்ணரை பெறுவதில் தூய பக்தியின் உச்ச நிலை அப்படின்றத நம்ம பார்ப்போம், சரிங்களா? இது அப்படியே ஸ்லோகங்களோட பார்க்கலாம். இப்போ 7.29 7.30 ஸ்லோகமும் வாசிக்கணும். யாருக்கு ஸ்லோகம் வாசிக்க விருப்பம் இருக்கா?
ஹரே கிருஷ்ணா மாதாஜி, நான் வாசிக்கட்டுங்களா? மாதாஜி வாசிச்சுக்கோங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. அத்தியாயம் 7 ஸ்லோகம் 29. ஜராமரண மோஷாய மாம் ஆஸ்ரித்ய யதந்தி யே தே பிரஹ்மதத் விது கிருத்ஷ்ணம் அத்தியாத்மம் கர்ம சாஹிலம். அத்தியாயம் 7 ஸ்லோகம் 30. சாதி பூதாதி தைவம் மாம் சாதி யக்ஞம் சயே விது பிரயாண காலே அபிஷமாம் தே விதுர் யக்த சேதச. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இந்த 2 ஸ்லோகமும் நம்ம வந்துட்டு இதுல பார்த்தோம். 7th சாப்டர்ல நம்ம பார்க்கல, லெவல் 1ல இருக்கனால நம்ம பார்க்கல. ஆனா இது 2 ஸ்லோகமும் அதுல இருக்கு. சரிங்களா? அதுல வந்துட்டு அர்ஜுனன் வந்து இதெல்லாம் கேட்டிருப்பாங்க. பிரம்மம் அப்படின்னா என்ன, அத்தியாத்மானா என்ன, அதி தெய்வம்னா என்ன, அதி யஜ்ஞம்னா என்ன, இறக்கும் நேரத்தில் எப்படி நினைவில் கொள்வது அப்படின்றதெல்லாம் கொஸ்டினா கேட்டிருப்பாங்க. சரிங்களா? அதெல்லாம் இருக்கும். சாரி, அர்ஜுனர் இல்ல, பகவான் சொல்லியிருப்பாங்க. சரிங்களா? இப்போ வந்து அர்ஜுனர் வந்து அதெல்லாம் கொஸ்டினா கேட்பாங்க. 8th சாப்டர்ல அர்ஜுனர் வந்து அதெல்லாம் என்ன அப்படின்றத கேட்டிருப்பாங்க. 8 விஷயங்களும் கேட்டிருப்பாங்க. 7th சாப்டர்ல அது பகவான் சொன்னது. இப்போ 8.1 8.2 ஸ்லோகம் நம்ம பார்க்க போறோம். சரிங்களா? யாருக்கும் ஸ்லோகம் வாசிக்க விருப்பம் இருக்கா? யாருக்கும் வேண்டாமா? சரி, ஓகே. வாசிக்கட்டும். நான் வாசிக்கட்டுமா மாதாஜி? வாசிச்சு கொடுங்க. किं तत् ब्रह्म किम् अध्यात्मं किं कर्म पुरुषोत्तम अधिभूतं च किं प्रोक्तम् अधिदैवं किम् उच्यते. அர்ஜுனன் வினவினான், எம்பெருமாளே, உத்தம புருஷரே, பிரம்மன் என்பது என்ன, அத்தியாத்மம் என்பது என்ன, பலன் நோக்கு செயல்கள் யாவை, இந்த ஜடத் தோற்றம் என்ன, தேவர்கள் யாவர், இவற்றை தயவு செய்து எனக்கு விளக்கு வீராக. அடுத்த சாப்டர் வாசிக்கணுமா? அடுத்த ஸ்லோகம் வாசிக்கிறோங்க மாதாஜி. சரி மட்டும். அதியுஞ்ச கதம் கோத்ர தேஹே ஸ்மின் மதுசூதன பிரயாண காலே ச கதம் நே யோசி நியதாத்மபி. மதுசூதனரே, யாகங்களின் இறைவன் யார், உடலில் அவர் எவ்வாறு வசிக்கின்றார், பக்தி தோண்டில் ஈடுபடுவோர் உம்மை மரண காலத்தில் எவ்வாறு அறிய முடியும். ஹரி போல். ஹரே கிருஷ்ணா. ஓகே மாதாஜி, ரொம்ப அழகாக வாசிச்சு கொடுத்தீங்க. இப்போ அர்ஜுனர் இப்போ கேட்குறாங்க. சரிங்களா? கொஸ்டின் கேட்குறாங்க பகவான்கிட்ட. பிரம்மம் அப்படின்னா என்ன, அத்தியாத்ம அப்படின்னா என்ன, பலநோக்கு செயல்கள்னா என்ன, ஜட தோற்றம், தேவர்கள், இதெல்லாம் எனக்கு சொல்லுங்க அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் யாகங்களின் இறைவன் யார், அவங்க எங்க இருக்காங்க சரீரத்துல, அதுக்கப்புறம் பக்தி தொண்டில் ஈடுபடுவோர் உண்மை மரண காலத்தில் எவ்வாறு அறிய முடியும் அப்படின்னு நம்ம இங்கே தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? அப்போ இதுதான் நம்ம பார்க்குறது. அந்த 8 கொஷின்ஸும் அதுக்கான ஆன்சர்ஸ் பகவான் கொடுத்தது, உபதேசங்கள். சரிங்களா? பிரம்மம் அப்படின்றது என்னன்னா அழியாத ஜீவன். சரிங்களா? ஜீவாத்மா அப்படின்னு நம்ம பார்க்குறோம். அதுக்கப்புறம் அத்தியாத்மா அப்படின்றதும் ஜீவாத்மாவை தான் குறிக்குது. சரிங்களா? இந்த 2த்துக்கும் ஆன்சர் வந்து ஜீவாத்மா. கர்மா அப்படின்றது என்னன்னா, நம்ம இந்த சரீரம் வச்சுருக்கோமோ, இந்த சரீரத்துக்கு தேவையானதா உண்ண உணவு, உடுக்கோடு, இருக்க இடம் நம்மளுக்கு தேவைப்படும். அதுக்காக நம்ம ஏதாவது ஒரு செயல்கள் பண்ணுவோம். அப்போ ஏதோ ஒரு எதிர்பார்ப்போடு நம்ம என்ன பண்ணுறோம், ஒரு செயல் பண்ணுறோம். சரீரத்தை பாதுகாக்கணுன்ற ஒரு விஷயத்துக்காக நம்ம என்ன பண்ணுறோம், செயல் பண்ணுறோம். அப்போ பொருள் உடலுக்கு வழிவகுக்கும் செயல்கள், அதுதான் வந்து கர்மா. சரிங்களா? அப்புறம் அதிபூதா, அது என்னன்னா பொருள் இயற்கை, இந்த ஜட இயற்கை. அதுக்கப்புறம் அதி தெய்வா, அவங்க யாருன்னா பகவான். சரிங்களா? அது வந்து விராட் ரூபம், விஸ்வரூபத்தை சொல்லுவாங்க. எல்லா தேவர்களையும் உள்ளடக்கிய விராட் ரூபம், அது வந்து அதி தெய்வா அப்படின்னு நம்ம இங்கே பார்க்குறோம். அதி யக்ஞா, பரமாத்மா. சரிங்களா? அதுக்கப்புறம் அதி யக்ஞா எங்கே இருக்கிறார் அப்படின்னு நம்ம இங்கே பார்க்குறோம். அவர் எல்லாரையும் நிதயத்திலும் இருக்கிறாங்க அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். இறக்கும் நேரத்தில் கிருஷ்ணரை எப்படி நினைவில் கொள்வது அப்படின்றது வாழ்நாள் முழுவதும் பயிற்சி அப்படின்னு நம்ம இங்கே பார்க்குறோம். சரிங்களா? ஸோ இதெல்லாம் தான் இந்த இந்த கேள்விகளுக்கு உபதேசங்களை நம்ம பார்க்கறது. இதில் வந்து ஒரு 3 விஷயம் நம்ம பார்க்குறோம். அதி ஆத்மான்னு ஒன்று பார்க்குறோம், அதி பூத்தான்னு ஒன்று பார்க்குறோம், அதி தெய்வா அப்படின்றத பார்க்குறோம். சரிங்களா?
அதி ஆத்மா அப்படின்றது இது மூணு வந்து மிஸ்ஸரிஸ்ன்னு சொல்லுவாங்க. சரிங்களா? த்ரீ ஃபோல்டு மிஸ்ஸரிஸ்ன்னு சொல்லுவாங்க. நம்ம இருக்கிறது எந்த உலகத்தில் இருக்கிறோம்? இந்த ஜட உலகத்தில் இருக்கோம். சரிங்களா? இந்த உலகத்தை எந்த எந்த சக்தி, பகவானுடைய எந்த சக்தி இந்த உலகத்தை இயக்கிட்டு இருக்கு? மாயா சக்தி. மாயா சக்தி யாரு? பகவானுடைய சிஸ்டர். பகவானுடைய சிஸ்டர் யாரு? துர்க்கை அம்மா. துர்க்கை அம்மாவோட கையில் என்ன இருக்கும்? திரிசூலம் இருக்கும். கரெக்டுங்களா? அப்போ அந்த திரிசூலத்தில் 3 இது ஷார்ப்பான எட்ஜஸ் இருக்கும். அந்த மாதிரி தான் இந்த 3 விஷயமும். ஓகேங்களா? ஒன்று வந்து அதி ஆத்மா. நம்மளோட மனமும் நம்மளோட சரீரமும் நமக்கு கொடுக்கக்கூடிய கஷ்டங்கள். இதை வந்து அதி ஆத்மான்னு சொல்லுவாங்க. நம்ம மனம் என்ன பண்ணும்? நம்மளை எப்படியுமே சஞ்சலத்திலேயே மேக்சிமம் வச்சுருக்கோம். சந்தோஷத்தில் வச்சுருக்கிறதுன்றத விட சஞ்சலத்தில் அதிகமாக வச்சுருக்கோம். அதுக்கப்புறம் சரீரத்துலேயும் ஏதோ நோய் நொடி வலி வேதனை ஏதாவது இருக்கும் இல்லைங்களா? ஸோ இந்த மாதிரி வர கஷ்டங்களை அதி ஆத்மா அப்படின்வாங்க. அதி பூத்தா அப்படின்றது பிற உயிரினங்கள்னால வர கஷ்டம். இப்போ இன்ஃபெக்ஷன்லாம் ஆச்சு அப்படின்னா பிற உயிரினங்கள்னால நம்மளுக்கு கஷ்டம். அதே மாதிரி மற்றவர்கள்னால நமக்கு சிரமமும் வருது. நம்ம கர்மானால மற்றவங்க மூலயமா நம்மளுக்கு சிரமம் வருது. அது வந்து அதிபூத்தா. அதிதேவா அப்படின்றது என்னன்னா இயற்கை சீற்றங்கள். சரிங்களா? இந்த நிலநடுக்கம், சுனாமி, அதுக்கப்புறம் வந்து பஞ்சம், இந்த இதெல்லாம் இருக்கு இல்லையா? வறண்டு இருக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம், நிலச்சரிவு, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஏற்படுதா? அதெல்லாம் வந்து அதிதெய்வா. தேவர்களால வரக்கூடிய சிரமங்கள். அது தேவர்கள் எதுக்காக அந்த சிரமங்கள் கொடுக்குறாங்கன்னா, நம்ம அதர்மம் நிறைய பண்ணோம் அப்படின்னா நமக்கு இயற்கை சீற்றங்கள் நம்மளுக்கு வரும். இயற்கை மீறி வாழணும் அப்படின்னு சொல்லி செயல்படும் போது என்ன ஆகுது? இயற்கை சீற்றங்கள் வரும். சரிங்களா? ஸோ இப்போ இந்த 3 விதமான கஷ்டம் நம்ம பார்த்தோமா? இந்த 3 தான் வந்து 3 பாயிண்டட் எட்ஜ் துர்க்கை அம்மாவோட கையில் இருக்கிறது. எப்பப்பெல்லாம் நம்ம ரொம்ப அதர்மம் பண்ணி நம்ம வந்துட்டு இந்த உலகத்தில் வாழ்ந்துட்டு இருக்கோமோ அப்பப்பெல்லாம் என்ன ஆகும்? அந்த திரிசூலம் அந்த 3 இந்த 3 விஷயங்கள் இருக்கு இல்லையா? அதன் மூலியமா நமக்கு சிரமங்கள் வரும். ஏன்னா யாருக்கு அந்த திரிசூலம் தேவைப்படும்? அதர்மம் பண்றவங்களுக்கு தான் இல்லையா? ஸோ இந்த பொருள் உலகத்துல இந்த விஷயங்களும் இருக்கு அப்படி நம்ம தெரிஞ்சுக்கிறோம். இதுல இன்னொன்று என்ன அப்படின்னா, இறக்கும் நேரத்தில் கிருஷ்ணரை நினைவில் கொள்வது அப்படின்றது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இப்போ நான் எப்பயும் சொல்றது தான் இது. ஒரு குழந்தை வந்து ஸ்கூல்ல படிச்சு எக்ஸாம் எழுதி பாஸ் ஆகணும். நம்மளுக்கும் அதே தான். இந்த கண்டிஷன் வேர்ல்டில் வந்துட்டோம். 84 லேக் ஸ்பீஷீஸில் நம்ம வாழ்ந்துட்டோம் நிறையா. சரிங்களா? பல பல பிறவிகள் எடுத்து வாழ்ந்துட்டோம். எல்லா பிறவிலையும் ஃபெயில் ஆகிட்டோம். சரிங்களா? என்ன பண்ணிகிட்டு இருக்கோம் நம்ம? திரும்பவும் சென்ஸ் கிராட்டிஃபிகேஷன் தான், படிக்கிறதே இல்லை. சரிங்களா? சென்ஸ் கிராட்டிஃபிகேஷன்லேயே நல்லா பொழுதுபோக்குறதுலையே நம்ம வாழ்க்கையை நம்ம வாழ்ந்துட்டுருக்கோம். இப்போ ஒரு குழந்தை நல்லா படித்து எக்ஸாமில் பாஸ் ஆகணும்னா என்ன பண்ணணும்? கடைசி நேரத்தில் படித்தா போதுமா அப்படின்னா கிடையாது. என்ன பண்ணுவோம் நம்ம? நம்ம குழந்தைங்கள டே 1லேருந்து நல்லா படிக்கணும், ப்ராக்டிஸ் பண்ணு அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லைங்களா? அப்போ முதல் நாள்லேருந்து ஒழுங்காக அவங்க ஸ்கூலில் என்ன நடத்துகிறாங்களோ அதெல்லாம் படித்து அதை நல்லா ப்ராக்டிஸ் பண்ண என்ன ஆகும்? கடைசி நாள் எக்ஸாம் அப்போது ஏதோ சந்தர்ப்பத்தினால ஏதாவது வீட்டில் கெஸ்ட் வந்துட்டாங்கல்ல, அந்த குழந்தைக்கு உடம்பே சரியில்லைனா கூட, இல்லைன்னா வந்துட்டு வேறு ஏதாவது ஒரு டிஸ்ட்ராக்ஷன் இருந்தால் கூட அந்த குழந்தையால எக்ஸாமை நல்லபடியாக எழுத முடியும் இல்லைங்களா? அதுதான் நம்ம சொல்லி கொடுக்கறது. அது மாதிரி தான் நம்ம நிறைய பேர் என்னென்னா கடைசியில் பார்த்துக்கலாம் பக்தியை, வாழ்க்கையில் கடைசியில் 60 வயசுக்கு மேலே பார்த்துக்கலாம் அப்படின்வாங்க. அப்படி கிடையாது. பக்தி அப்படின்றது நம்ம எப்போ நம்ம தெரிஞ்சுக்கிறோமோ கிருஷ்ணா கான்ஷியஸ்னஸ் அப்பையிலேருந்து நம்ம என்ன பண்ணணும்? நல்லபடியாக ப்ராக்டிஸ் பண்ணணும். சரிங்களா? இப்போ நம்ம நிறைய தெரிஞ்சுக்கிறோம். நம்ம வந்து சாண்டிங் பண்ணணும், அதெல்லாம் நம்ம பார்க்குறோம் இல்லைங்களா? பிரசாதம் எடுத்துக்கணும், அதெல்லாம் கேட்டுட்டு அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு இருக்கக்கூடாது. உடனே ஆரம்பிக்கணும். சரிங்களா? அது மாதிரி கிருஷ்ண பக்தி அப்படின்றதும் நம்ம வந்து பகவானோட நாம ரூப குணலீலைகளை நம்ம லயிச்சு வச்சுக்கணும் எப்பயும். எப்பப்பெல்லாம் நம்மளுக்கு வாய்ப்பு கிடைக்குதோ அப்பப்பெல்லாம் பகவத்கீதை பாகவதம் கேட்டுக்கிட்டே இருக்கணும். பரீட்சித் மகாராஜர் மாதிரி. அவங்க வந்து நல்லபடியாக கேட்டாங்க பாகவத்தை, ரொம்ப அழகா டெடிக்கேட்டடா, பசி இல்லை, தாகம் இல்லை, தூக்கம் இல்லை. அந்த மாதிரி நம்ம பகவானோட நாமரூப குணலீலைகள் நிறைய கேட்கணும். கலியுக தர்மமான சாண்டிங் நம்ம நல்லபடியாக பண்ணணும். இப்படி நம்ம வந்து ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும் டிவோட்டிஸ் அசோசியேஷன்லேருந்து. சரிங்களா? அப்படி நம்ம ப்ராக்டிஸ் பண்ண என்ன ஆகும்? கடைசி வயசான காலத்தில் இவங்க சொல்லியிருப்பாங்க, குலசேகர ஆழ்வார் முகுந்த மாலால சொல்லியிருப்பாங்க, இந்த இது கபம் வாயு பித்தம் இதெல்லாம் வந்துட்டு தொண்டையை நெருக்குனாலும் அப்போ நெருக்குமா, அப்போ வந்து எனக்கு உன்னோட ஞாபகம் வருமோ வராதோ, அதனால அப்போதைக்கு இப்போதே சொல்லி வைக்கிறேன் அப்படின்னு வந்துட்டு தொண்டடிப்புடி ஆழ்வாரும் இந்த மாதிரி பாடியிருப்பாங்க. சரிங்களா? அப்போ எனக்கு சொல்ல முடியுமான்னு தெரியாது. ஏன்னா வந்து
மூச்சு விட ஒரு சிரமமா இருக்கும், கபம் இருக்கும், எல்லாம் இருக்கும். அப்போ வந்து எனக்கு சொல்றது சிரமம். ஆனால் இப்பயே நான் சொல்லி வச்சிடுறேன் அப்படின்னு சொல்லி பக்தியை வந்து நம்ம ஆரோக்கியமா இருக்கிறப்ப தான் நல்லா பண்ணணும். சரிங்களா? எதனால் அப்படின்னா கடைசி காலத்தில் நம்மளுக்கு பகவானோட நினைவு வரணும். அப்பதான் நம்ம பகவானை அடைய முடியும். அப்போ வாழ்நாள் முழுவதும் பயிற்சி பண்ணும்போது நிறைய சாண்டிங், நிறைய கிளாஸஸ், நிறைய நாமரூப குணநிலைகளை கேட்டுக்கிட்டே இருக்க நமக்கு என்ன ஆகும்? பகவானோட நினைவு வரும் அப்படின்னு நம்ம இங்கே தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? இப்போ நம்ம வந்து 8.3 ஸ்லோகம் நம்ம பார்க்கலாம். ஹரே கிருஷ்ணா. யாருக்கும் ஸ்லோகம் வாசிக்க விருப்பம் இருக்கா? வாசிக்கணுமா நமஸ்தே மதர்? மாதாஜி. அவசியம் வாசிச்சு கொடுங்க. யார் சொன்னீங்க? ஷர்மிளா மாதாஜி. ஷர்மிளா மாதாஜி வாசிச்சு கொடுங்க. ஹரே கிருஷ்ணா. श्री भगवान उवास अक्षम ब्रह्म परमं स्वभावो अध्यात्मम उत्सये भूत भावोद्भव करो विसर्ग कर्म சம்கினித்ய. புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், பிரம்மன் எனப்படுவது அழிவற்றதும் உன்னதமானதுமாகும். அதன் ஸ்வபானமான நித்திய இயற்கையான ஜீவாத்மா அத்தியாத்ம என்று அழைக்கப்படுகிறான். ஜீவாத்மாவின் ஜட உடலை வளர்க்கும் செயல்கள் கர்மா பலன் நோக்கு செயல்கள் என்று அழைக்கப்படுகின்றன. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இந்த ஹரே ஸ்லோகம் கிருஷ்ணா. இந்த ஸ்லோகம் வாசிச்சிடுங்க. ஹரே கிருஷ்ணா. ஓகே மாதாஜி. அதிபூதம் சரோபாவ புருஷசாதி தைவதம் அதியக்ஞோ ஹம் ஏவாத்ர தேக தேக பிரதாம்வர. உடல் பெற்ற ஆத்மாக்களில் சிறந்தவனே, எப்போதும் மாறிக்கொண்டுள்ள பௌதீக இயற்கை அதிபூத எனப்படும். சூரியன் சந்திரன் போன்ற அனைத்து தேவர்களும் அடங்கிய பகவானின் விஸ்வரூபம் அதிதைவ எனப்படும். மேலும் உடல் பெற்ற அனைத்து ஜீவன்களின் இதயத்திலும் பரமாத்மாவாக வீற்றிருக்கும் பரம புருஷனாகிய நான் அதியக்னி யாகத்தின் இறைவன் என்று அழைக்கப்படுகிறேன். ஹரி போல். ஹரே கிருஷ்ணா. சோ இந்த ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. 8 கேள்விகள் கேட்டாங்களா அர்ஜுனர்? அதுக்கெல்லாம் பகவான் வந்து அழகா உபதேசம் கொடுக்குறாங்க இந்த 2 ஸ்லோகங்கள்ல. சரிங்களா? பிரம்மன் அப்படின்றது வந்து அழிவற்றதும் உன்னதமானதும் அப்படின்னு நம்ம இங்க பார்க்கிறோம். அழிவற்றது. சரிங்களா? அதாவது இந்த ஜட இயற்கை, அதுக்கப்புறம் பகவானோட அந்த லோக்கம், ஆத்மா, இதெல்லாம் பகவானோட உருவாக்கத்துல எல்லாமே என்னது? அழிவற்றதா நம்ம பார்க்கிறோம். அதெல்லாம் பிரம்மன் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? ஸோ அந்த வகையில பிரம்மன் எனப்படுவது அழிவற்றதும் உன்னதமானதும் தெய்வீகமானதுமாகவும் இருக்கும். முக்கியமாக வந்து ஆத்மா, அதை நம்ம பார்க்குறோம். அதன் சொரூபமான நித்திய இயற்கை ஜீவாத்மா அப்படின்னு நம்ம இங்கே தெரிஞ்சுக்கிறோம். அத்தியாத்மா என்றும் அழைக்கப்படுகிறான். அத்தியாத்மனா என்னன்னு கேட்டிருந்தாங்க, பிரம்மன்னா என்னன்னு கேட்டிருந்தாங்க, அதுக்கப்புறம் அத்தியாத்மனாலும் என்னன்னு கேட்டிருந்தாங்க இல்லையா? ஸோ இது ரெண்டுமே ஜீவாத்மாவை ரெப்ரசன்ட் பண்ணுது. ஜீவாத்மாவின் ஜட உடலை வளர்க்கும் செயல்கள், உணவு இருக்க இடம்லாம் தேவையா நமக்கு? ஸோ அந்த மாதிரி ஜட உடலை காக்கிற செயல்கள்லாம் இருக்கு இல்லையா? அதில் வந்து கர்மா பலன் நோக்கு செயல்கள் அப்படி நம்ம இங்கே தெரிஞ்சுக்கிறோம். அதுக்கப்புறம் உடல் பெற்ற ஆத்மாக்களின் சிறந்தவனே அர்ஜுனன் சொல்றாங்க, எப்பொழுதும் மாறிக்கொண்டுள்ள பௌதீக இயற்கை அதிபூத்தா எனப்படும். இந்த ஜட இயற்கை வந்து ஒரே மாதிரி இருக்காது இல்லைங்களா? எல்லாமே சுழற்சியில் இருக்கும். பகவான் கிரியேட் பண்ணுவாங்க, அதுக்கப்புறம் யுகங்களோட சுழற்சி இருக்கும், அதில் மெயின்டைன் ஆகுது, அப்புறம் மறுபடியும் அனிகிலேட் ஆகுது. எதுவுமே வந்துட்டு நிரந்தரம் அப்படின்னு கிடையாது. ஒரு சுழற்சியில் எல்லாமே இயங்கிட்டு இருக்கு இல்லையா? மாறிக்கிட்டே இருக்கு. அப்படிப்பட்ட இந்த பௌதிக இயற்கை அதுதான் வந்து அதிபூத்தா அப்படின்றது. சூரியன் சந்திரன் போன்ற அனைத்து தேவர்களும் 33 கோடி தேவர்களும் அடக்கிய பகவானின் விஸ்வரூபம் அது வந்து அதிதெய்வா அப்படின்னு நம்ம பார்க்குறோம். சரிங்களா? உடல் பெற்ற அனைத்து ஜீவன்கள் இதயத்திலும் பகவான் வந்து எங்கே இருக்காங்க? பரமாத்மாவா எல்லாருடைய இதயத்திலும். இது 2வது தடவை நம்ம பார்க்குறோம். இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்தோம் 7வது அத்தியாயத்திலையும் எல்லாருடைய இதயத்திலும் பரமாத்மாவா இருக்குன்னு பகவான் சொல்லியிருந்தாங்க. இங்கேயும் பரமாத்மா. அதுக்கப்புறம் அதி யக்ஞா என்று அழைக்கப்படுகிறேன். பகவான் பரமாத்மாவா இருக்காங்களா? அவங்க அதி யக்ஞா யாகத்தின் இறைவன். எந்த யாகம் நம்ம பண்ணாலும் இறுதியாக அது யாரை தான் போய் சேருது? நம்ம தேவர்களுக்கு பண்ணாலுமே அது கடைசியாக யாருக்கு தான் போகுது அப்படின்னா அது பகவானுக்கு தான் போகுது. சரிங்களா? அதுக்கப்புறம் இப்போ வந்து 8.5 ஸ்லோகம் நம்ம பார்க்கணும். யாருக்கும் ஸ்லோகம் வாசிக்க விருப்பம் இருக்கு? நான் வாசிக்க அவசியம் வாசிக்கணும் மாதாஜி. ஹேமா மாதாஜி வாசிச்சு கொடுங்க. அந்த காலே ச பாம் ஏவ ஸ்மரன் முக்த்வா கலேவரம் யஹ பிரயாதி ச மத்பாவம் யாதி நாஸ்த் யத்ர சம்ஷயஹ. மேலும் தனது வாழ்வின் இறுதி காலத்தில் யாராவது என்னை மட்டும் எண்ணிக்கொண்டு உடலை விட்டால் உடனடியாக அவன் என்னுடைய இயற்கையை அடைகிறான்.
இதில் சிறிதும் சந்தேகம் இல்லை. ஹரி போல், ஹரே கிருஷ்ணா. அவர் ரொம்ப அழகா சொல்லிட்டாங்க. முக்தி அடையணும்னா நம்ம என்ன பண்ணணும்? நம்ம நல்ல பக்தி பண்ணணும். பக்தி எதுக்கு இவ்வளோ தூரம் எதுக்கு ப்ராக்டிஸ் பண்ணணும்? சாண்டிங் பண்ணணும். அப்புறம் வந்து ஃபார் ரெகுலேட்டிவ் பிரின்சிபல்ஸ், பகவானை பத்தி நிறைய கேட்கணும். பகவத்கீதை, பாகவதம் இதெல்லாம் எதுக்கு அப்படின்னா நம்மளுக்கு வந்து இறக்கும் நேரத்துல பகவான் நினைவு வரணும். நம்ம வந்து பகவான் லோகத்தை அடையணும். சரிங்களா? அதான் நம்மளோட ஃபைனல் எக்ஸாம். இப்போ இது வந்து என்ன சொல்லியிருக்காங்க இங்க பகவான் தனது வாழ்வின் இறுதி காலத்தில் இறக்கும் நேரத்துல யாராவது என்னை மட்டும் எண்ணிக்கொண்டு பகவானே நினைச்சு உடலை விட்டால் உடனடியாக அவன் என்னுடைய இயற்கையை பகவான் லோகத்தை அடையிறாங்க. இதில் சிறிதும் சந்தேகம் இல்லை. பகவத்கீதை சிறப்பு என்னன்னா சுப்ரீம் பர்சன் ஆஃப் காடே உபதேசம் பண்ணுது. மற்ற கிரந்தம் எல்லாமே மெசஞ்சர்ஸ் தான் கொடுப்பாங்க இல்லைங்களா? ஆனா பகவத்கீதை மட்டும் யாரு கொடுத்தது அப்படின்னா அந்த உபதேசங்கள் எல்லாம் பகவானே கொடுத்தது. அதனால அதுலயும் அவங்க என்ன சொல்லியிருக்காங்க, நிறைய இடத்துல வந்து ப்ராமிஸ் வேற பண்ணியிருப்பாங்க. அப்புறம் சந்தேகம்லாம் வேண்டாம் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அவங்க சும்மா சொன்னாலே நம்ம கேட்டுக்கணும். சரிங்களா? சந்தேகம் இல்லை அப்படின்றத பகவான் குறிப்பிட்டிருக்காங்க. அப்போ இங்கே வந்து பீஷ்மரோட அந்த கடைசி காலத்தை தான் நம்ம பார்க்குறோம். எப்படி அவங்களோட இறப்பு இருக்கு அப்படின்னா இந்த 8வது அத்தியாயத்தில் நம்ம என்ன படிக்கிறோமோ அதை அப்படியே பீஷ்மரோட கடைசி காலத்தில் நம்ம பார்க்க முடியும். இது தியரிட்டிக்கல் நாலேஜ், இது ப்ராக்டிக்கல் நாலேஜ். சரிங்களா? பாகத்தில் 1.9 அதாவது கேண்டோ 1 9th சாப்டரில் பீஷ்மர் எப்படி உடலை விட்டாங்கன்றதை நம்ம பார்ப்போம். சரிங்களா? ஸோ அதில் என்ன அப்படின்னா இப்போ நம்ம இந்த பிக்சர்லேயே பார்க்குறோம். சுற்றி யாரெல்லாம் இருக்காங்க? பாண்டவர்கள் இருக்காங்க, அதுக்கப்புறம் தேவர்கள்லாம் இருக்காங்க, நாரதர், வியாசர் இவங்கெல்லாமும் இருக்காங்க, பகவான் இருக்காங்க. அப்போ அவங்க என்ன பண்ணுறாங்க? பகவானை பார்த்துக்கிட்டே பகவான் நினைச்சுக்கிட்டே அவங்களோட உடலை விடுறாங்க அப்படி நம்ம பார்க்குறோம். சரிங்களா? ஸோ நம்மளும் என்ன பண்ணணும்னா ஹரே கிருஷ்ணா மகாமந்திரம் சொல்லி டிவோட்டிஸ் அசோசியேஷனில் பகவானை நினைச்சு உடலை விடணும். அப்போ நம்ம பகவான் என்ற லோகத்தை அடைய முடியும். சரிங்களா? ஸோ அதுக்கு தான் இந்த அசோசியேஷன் ப்ராக்டிஸ் எல்லாமே. இங்க வந்து ஒரு சின்ன டவுட்டு மாதாஜி, சொல்லுங்க. சின்ன டவுட். இந்த மாதிரி சிலவங்க வந்து அன்கான்சியஸா இறந்துடுறாங்க. அதாவது ஏதாவது அடிபட்டு ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகி போதம் போய் இறந்துடுறாங்க. அப்ப அவங்க எப்படி கிருஷ்ணரை நினைச்சிட்டு இருக்க முடியும்? அதுதான் மத்தாஜி. என்னன்னா அவங்க நல்லா இருக்கும்போது நினைக்கிறாங்க. ஆனா லாஸ்ட் மூமெண்ட்ஸ்ல அவங்களுக்கு அப்படி ஒரு சிச்சுவேஷன் ஆயிடுது. அப்ப எப்படிங்க மாதாஜி? அதுதான் மத்தாஜி நம்ம நல்ல ப்ராக்டிஸ். இப்ப நம்ம இங்கே ஹரே கிருஷ்ணா சொல்லிட்டே இருக்கோமா? இப்ப நம்மளுக்கு மந்திரம் உச்சரிக்கிறோமா? இப்ப நம்ம ஏதாவது ஒரு இடத்துல ஏதோ ஒன்று இடிச்சுக்கிட்டோம், இல்லை ஏதோ ஒரு தப்பு பண்ணிட்டோம், இல்லை ஏதோ ஒன்று பண்ணிட்டோம்னா ஹரே கிருஷ்ணா அப்படிதான் நம்மளுக்கு வரும். தும்மிட்டா கூட ஹரே கிருஷ்ணா தான் வரும். சரிங்களா? ஸோ அந்த மாதிரி நம்ம வந்து அந்த சடன் அந்த இதுலேயும் நீங்க சொல்ற மாதிரி என்ன ஆகும் அப்படின்னா அந்த நினைவு வந்துட்டு வரும். பகவானே கொடுப்பாங்க அதுன்னு சொல்லுவாங்க. சரிங்களா? அந்த மாதிரி அமைப்பு தான் மத்தாஜி வரும். அன்சர்டினிட்டியோட இருக்கிற மாதிரி ஒரு டிவோட்டிக்கு வராது. சரிங்களா? பகவானோட நினைவு வர மாதிரி ஒரு சுச்சுவேஷன்ல தான் அவங்களுக்கு இறப்புன்றது வரும். நல்லா ப்ராக்டிஸ் பண்ண டிவோட்டிஸ்க்கு. சரிங்களா? அதுதான். ஸோ அதனால் நம்ம வந்து இது எப்படி சாத்தியமாகும் அப்படின்னோன்னா கண்டிப்பாக ஏன்னா பகவான் இங்கே என்ன சொல்லியிருக்காங்க, இதில் சிறிதும் சந்தேகம் இல்லை. பகவானை பற்றி நம்ம நல்லா ஃபர்ஸ்ட் நம்ம செய்ய வேண்டியது என்ன அது நம்ம தெரிஞ்சுக்கணும். நம்ம நல்லா ப்ராக்டிஸ் பண்ணணும், நிறையா சாண்டிங் பண்ணணும், நிறையா பகவத்கீதை பாகவதம்லாம் லேர்ன் பண்ணணும். சரிங்களா? அப்படியே நம்ம பகவான் நினைவுலேயே இருக்கோம் அப்படின்னா கண்டிப்பாக என்ன ஆகும், நமக்கு பகவானோட நினைவு ஆட்டோமேட்டிக்காக வரும். பகவானே கொடுப்பாங்க அது. சரிங்களா? அதனால் நம்ம எந்த பயமும் இல்லாமல் இருக்கலாம். அந்த மாதிரி ஒரு அமைப்பு தான் மத்தாஜி இருக்கும். சரிங்களா? ஹரே கிருஷ்ணா. இப்போ அது மாதிரி ப்ராக்டிஸ் பண்ணாதவங்க என்ன நினச்சி உள்ள விடுறாங்களோ அந்த எண்ணத்தை வச்சு அவங்களுக்கு அடுத்த பிறவி கிடைக்கும். ஓகே. இப்போ நம்ம வந்துட்டு யக்ஷ பிரஷ்னம் அப்படின்ற ஒரு இதுதான். இது வந்து என்னென்னா மகாபாரதத்தில் இருக்கிற ஒரு செக்மெண்ட். சரிங்களா? இதில் வந்துட்டு யுதிஷ்ட மகாராஜரும் யக்ஷராஜனுக்கும் இடையில கான்வர்சேஷன் இருக்கும். அதில் வர ஒரு விஷயம்தான். ஆனால் பாகவத்தில் 7.2.57 இந்த ஸ்லோகத்தை நம்ம பார்க்க முடியும். யார் வாசிக்கிறீங்க? நான் வாசிக்கட்டுமா? அவசியம் மத்தாஜி வாசிச்சு கொடுங்க. இங்க இருக்கு பாருங்க, அஹானி அஹானி பூத்தானி. நீங்க மியூட்ல இருக்கீங்க. அஹானி அஹானி பூதானி கச்சந்தீஹ யமாலயாம் சோஷா ஸ்தாவரம் இச்சந்தி கிம் ஆச்சரியம் அதபரம்
ஒவ்வொரு கணத்திலும் நூறாயிரக்கணக்கான ஆயிரக்கணக்கான உயிரினங்கள் மரணத்தை சந்திக்கின்றன. ஆனால் இது ஒரு முட்டாள்தனமான வாழ்க்கையாக இருப்பினும் தன்னை மரணமற்றது என்று நினைத்து மரணத்திற்கு தயாராக இல்லை. இது இந்த உலகில் மிக அற்புதமான விஷயம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஓகே, இது வந்து யுதிஷ்ட மகாராஜர் சொல்றாங்க இந்த இது சரிங்களா ஸ்லோகம். என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஒரு கணமும் 100,000 ஆயிரக்கணக்கான உயிரினங்கள் மரணத்தை சந்திக்கின்றன. நம்மளை சுத்தி பார்க்குறோம் இல்லைங்களா, நிறைய பேர் இறக்கிறத பார்க்குறோம். நம்ம கூட ரிலேட்டிவ்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் போயிட்டு வருவோம். போனோன்னா அங்கே நல்லா பேசவும் செய்வோம். வாழ்க்கையில் ரொம்ப கஷ்டப்பட்டு எல்லாம் பண்ணாங்க, இப்போ இப்படி வந்து இறந்து போயிட்டாங்க, வருத்தமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வருவோம் சரிங்களா. நிறைய சிரமப்பட்டு வாழ்க்கையில் நல்லா அச்சீவ் பண்ணாங்க, இல்லைன்னா நல்லா வாழ்ந்தாங்க, இல்லைன்னா ரொம்ப கஷ்டப்பட்டு வாழ்ந்தாங்க, ஏதோ ஒரு விஷயம் சொல்லிட்டு இப்படி இறந்து போயிட்டாங்க எல்லாத்தையும். அப்போ இருக்கும்போது உடல் சார்ந்த விஷயம் எதெல்லாம் நம்மளது நினச்சோமோ அதெல்லாம் இல்லை இல்லையா. இதெல்லாம் ரியலைஸ் பண்ணிட்டு திரும்பி வரும்போது நம்ம எப்படி இருப்போம்னா, அது அவங்களுக்கு தான் நமக்கு இல்லை அப்படின்னு நினைப்போம் சரிங்களா. உங்களுக்கு தான் அதெல்லாம், நமக்கெல்லாம் அப்படிலாம் கிடையாது. நம்ம இதே சரீரத்தில் தான் வாழ போறோன்ற மாதிரி வந்து என்ன பண்ணுவோம், நம்ம மறுபடியும் சரீரம் சார்ந்த விஷயத்திலே நம்ம என்ன பண்ணுவோம், நம்மள ஈடுபடுத்திப்போம் இல்லையா. அதை தான் இங்க வந்து சொல்றாங்க யுதிஷ்ட மகாராஜர். ஒரு கணத்திலும் 100,000 ஆயிரக்கணக்கான உயிரினங்கள் மரணத்தை சந்திக்கின்றன. ஆனால் இது ஒரு முட்டாள்தனமான வாழ்க்கையாக இருப்பினும் தன்னை மரணமற்றது என்று நினைத்து மரணத்திற்கு தயாராகவில்லை. சரி, ஏதோ ஒன்று நடக்குதே, இவ்வளோ நாள் போராட்டமாக வாழ்க்கையை வாழ்ந்து ரொம்ப என்டீவர் பண்ணி நல்ல வெல்த் சேர்க்கணும், நல்ல பேர் சேர்க்கணும், நல்ல ஃபேமிலியை நல்லா பார்த்துக்கணும், நம்ம சரீரத்தை நல்லா பார்த்துக்கணும், எல்லாம் பண்ணோமே, கடைசியில் எல்லாத்தையும் விட்டுட்டு போகிறோமே. அப்போ இவ்வளோ நாள் பிரயத்தனம் பண்ணது, கஷ்டப்பட்டது எல்லாம் வீணாக போச்சே. அப்போ இதுக்கு பதில் வேற என்ன இருக்கு இல்லையா. நல்லா குக் பண்ணிட்டு அது கீழே போட்டு அதில் என்ன இருக்கும், ஒரு பிரயோஜனமும் இல்லைல்ல. நல்ல டெடிக்கேட்டடோட குக் பண்ணிட்டு அதை எடுத்து கீழே போட்டால் எப்படி இருக்கும். அது வந்து நம்ம வந்து அது என்னது அது இப்போனா சாப்பிடணும்ல அப்படி தான் நினைப்போம் இல்லையா. எந்த ஒரு விஷயத்தையும் நம்ம வந்து வேஸ்ட் ஆயிடுச்சுன்னா வருத்தப்படுவோம். அப்போ இவ்வளோ மெனக்கெட்டு வாழ்நாள் ஃபுல்லாக சரீரம் சார்ந்த விஷயத்தில் நான் எனதுன்னு நினைச்சு வாழ்ந்துட்டு கடைசி என்ன ஆகுது, அதுக்கும் நமக்கு சம்மந்தம் இல்லைன்னு உடலை விட்டுட்டு உயிர் போயிடுது ஆத்மா. அப்போ அது என்ன, அதுல என்ன இருக்கு, தாத்பரியம் என்ன இருக்கு, அப்ப என்ன நம்ம செய்யணும், அதெல்லாம் நம்ம யோசிக்கணும் இல்லையா. அப்படி நம்ம யோசிக்க ஆரம்பிக்கும் போது நம்மளுக்கு என்ன தெரிய வரும், ஆன்மீகத்துல முன்னேற்றம் வரும். ஆத்மா நிலையானது, சரீரம் மாதிரி அழியக்கூடியது இல்லை. அப்ப ஆத்மா நிலையான அதுக்கு தேவையானதை நம்ம பண்ணணும் இல்லைங்களா. ஆத்மா நிலையானது அழியாதது, அப்ப அதுக்கு என்ன வேணுமோ அதானே நம்ம பண்ணணும் இல்லைங்களா. அப்ப அதுக்கு என்ன வேணும், பக்தி வேணும், அதை நம்ம பண்ணணும். அந்த மாதிரி ரியலைசேஷன்ல வந்து நம்ம என்ன பண்ணணும், பக்தியில நம்மள தயார் பண்ணிக்கணும். இந்த மாதிரி ஒரு பிறப்பிறப்பு சுழற்சியில இல்லாம நம்மள ஏன்னா இதெல்லாம் டெம்பரவரி கண்ணாமூச்சி மாதிரி இருக்கு இல்லையா. திடீர்னு வரும் அந்த ட்ரெயின் ஜேர்னின்னு சொல்லுவாங்கல்ல. ஒரு தடவை நம்ம ட்ரெயின்ல ஏறி உட்காரோம் அப்படின்னா கொஞ்சம் பேர் வருவாங்க, நம்ம கூட நல்லபடியாக பேசுவாங்க, இல்லைன்னா சண்டை போடுவாங்க, ஏதோ ஒன்று, அப்புறம் அவங்க இறங்கி போயிடுவாங்க. அதே மாதிரி நம்மளோட டைம் வரும்போது நம்மளும் இறங்கி போயிடுவோம். அது மாதிரி தான் ஃபேமிலி மெம்பர்ஸு, ரிலேட்டிவ்ஸு, நம்ம எல்லாமே அப்படி தானே, ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமே வாழ்க்கையில் வருவாங்க போவாங்க, எல்லாமே இருக்கும். அப்போ இந்த டெம்பரரியான வாழ்க்கையை நம்ம வந்து எவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணுமோ அவ்வளோதான் கொடுக்கணும். கடமையை செய்யணும், பகவான் வந்து கடமையை செய்யணும்னு தான் சொல்கிறாங்க. ஆனால் பற்றுதலோட அதுதான் நித்தியம்னு வாழறது தான் சிரமமாயிடுது. அதனால் நம்ம என்ன செய்யணும்னா, ஆத்மா தான் நிலையானது. அப்போ ஆத்மாவுக்கு என்ன வேணும், பக்தி தான் வேணும். அதை தான் நம்ம ஃபோக்கஸ்டாக பண்ணணும். அப்போ அதை பண்ணும்போது நம்மளுக்கு அதில் என்ன எண்டு ரிசல்ட் அப்படின்னு பார்த்தோன்னா, நம்ம பகவானோட லோக்கத்தை அடைஞ்சு பகவானுக்கு நித்திய சேவை பண்ணணும். அதுதான் என் அல்டிமேட் கோல் சரிங்களா. ஸோ அதை தான் நம்ம வந்துட்டு ஃபோக்கஸ் பண்ணணும். அதே சமயத்தில் இந்த சரீரம் வேண்டாமானா வேணும். எதுக்கு வேணும், பக்தி பண்ணுறதுக்கு இந்த சரீரம் வேணும் இல்லை. உடம்பு ஆரோக்கியமாக இருந்தால் தானே பக்தியே பண்ண முடியும். அதுக்கப்புறம் நம்ம ஃபேமிலி இதெல்லாம் இருக்குன்னா அதுலேயும் நம்மளோட கடமையாக என்ன இருக்கோ அதை நம்ம அவசியம் செய்யணும். ஆனால் என்னோட ஃபேமிலி அப்படின்னு இல்லாமல் பகவானோட சம்மந்தப்பட்ட ஆத்மாக்கள் அப்படின்னு பார்த்து அவங்களையும் கிருஷ்ண பக்தியில் கொண்டு வந்து நம்ம அந்த ஃபேமிலியை கொண்டு போகும்போது அது உத்தமமாக இருக்கும் சரிங்களா. ஸோ அந்த மாதிரி தான் நம்ம வந்துட்டு மரணத்திற்கு தயாராகணும் அப்படின்றது தான். அப்போ என்ன பண்ணணும், பக்தி பண்ணணும். அந்த மாதிரி இல்லாமல் என்ன பண்ணுறாங்க எல்லாரும், தன்னை மரணமற்றது, எனக்கு அப்படிலாம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் இந்த சரீரம் சார்ந்த விஷயத்தில் என்கேஜ் பண்ணி அதில் கர்மாவை சேகரித்து அதை அனுபவிக்கிறதுக்கு மறுபடியும் பிறப்பிறப்பு சுழற்சியில் வந்து விழுந்துடுறாங்க. இது இந்த உலகில் மிக அற்புதமான விஷயமா பார்க்குறாங்க. இது ஆச்சரியமாக இருக்கு அவங்களுக்கு, எப்படி இப்படி ஒரு இக்னரண்ட்டான வாழ்க்கையை வாழ முடியும்,
ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. அழியக்கூடிய சரீரத்தையே இம்பார்ட்டண்ட்டாக எப்படி பார்க்க முடியும்? அழியாத ஆத்மாவுக்குள்ள இம்பார்ட்டன்ஸ் தரணும் அப்படின்றது தான் ஒரு ஃபுல்லாக செல்ஃப் ரியலைஸ்டு சோலோட தாட்டாக இருக்கும். சரிங்களா? ஹரே கிருஷ்ணா. 8.6 ஸ்லோகம் யார் வாசிக்கிறீங்க? நான் வாசிக்கிட்டோம். மாதாஜி. அவசியம். ஹரே கிருஷ்ணா. யம் யம் வாபி ஸ்மரண பாவம் त्यजन्ते कलेवरं तं तं एवैधि கௌந்தயே சதா தத் பாவபாவிதः. ஒருவன் இந்த உடலை விடும்போது எந்த நிலையை எண்ணுகின்றானோ, குந்தியின் மகனே, ஜெயமின்றி அந்நிலையை அவன் அடைகிறான். ஹரி போல். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அப்ப இந்த ஸ்லோகத்துல பகவானை நினைத்து உடலை விட்டால் பகவானோட லோகத்தை அடையிடும். சரிங்களா? அப்படி இல்லை அப்படின்னா ஒருவன் தனது உடலை விடும்போது எந்த நிலையை எண்ணுகின்றானோ ஐயமின்றி அந்த நிலையை அவன் அடைகின்றான் அப்படின்றத நம்ம இங்க பார்க்குறோம். இதுக்கு நம்ம ஒரு ஸ்டோரி தான் பார்க்க போறோம். சரிங்களா? அதுதான் இது என்னன்னா இந்த பரத் மகாராஜரோட ஸ்டோரி. ஆக்சுவலாக லைஃப் ஸ்டைல் அப்படின்றது என்ன அப்படின்னா பிரம்மச்சரி, கிரகஸ்தா, வானப்பிரஸ்தா, சன்னியாசி அந்த வாழ்க்கையை தான் வாழணும். சரிங்களா? நம்மளுக்கு வாழ்க்கை அந்த லைஃப் ஸ்டைல் எப்படி இருக்கணும் அப்படின்னா நல்ல ஒரு ட்ரீம் ஹவுஸு, காரு, வெல்த்து இப்படி இல்லை. இப்போ மெட்டீரியல் பீப்புளில் அதான் நினைப்பாங்க. ஒரு ஒரு ட்ரீம் வச்சுருப்பாங்க, அந்த மாதிரி நம்மளோட வாழ்க்கை இருக்கணும்னு. ஆனால் அப்படி இல்லை. எப்படி இருக்கணும் வாழ்க்கையில்? வேதிக் கல்ச்சரில் எப்படி இருக்கணும்னா பிரம்மச்சரி வாழ்க்கை வாழணும், கிரகஸ்த வாழ்க்கை, சன்னியாசி, இது வானப்பிரஸ்த, சன்னியாசி, இந்த மாதிரி அந்த 100 இயர்ஸை 25 கால்குலேட் பண்ணி வாழணும். அந்த மாதிரி ஒரு வாழ்க்கையை தான் ஒரு நல்ல ஒரு ரியலைஸ்டு பர்சன் வாழ்வாங்க. எல்லாருமே அதை பண்ணுவாங்க. சத்திரியர்களும் அதை ஃபாலோ பண்ணுறாங்க. அதை நம்ம பார்க்குறது. இப்போ இந்த பரத் மகாராஜர் வந்து ஒரு அரசர். சரிங்களா? அதுவும் எம்பரர். நல்ல ஒரு சிறந்த அரசர். இவங்க வந்து என்ன பண்ணுறாங்கன்னா நல்லபடியாக இவங்க கிரகஸ்த வாழ்க்கையில் முடிக்கிறாங்க. நல்ல அரசராக இருந்து எந்த ஒரு குறையும் இல்லை. சரிங்களா? நல்லபடியாக தர்மப்படியாக ஆட்சி பண்ணி ஃபேமிலி, வெல்த்து, பவரு எல்லாம் அவங்களுக்கு பரிபூர்ணமாக இருக்குது. சரிங்களா? அப்போது என்ன ஆகுது, அடுத்து அவங்களுக்கு அந்த வானப்பிரஸ்த ஸ்டேஜ் வரும்போது வாலண்டியராக என்ன பண்ணணும், கொடுத்துடணும். அடுத்தது மகன்கிட்ட வந்து ஒப்படைச்சிட்டு இவங்க என்ன பண்ணுறாங்க, வானப்பிரஸ்த ஸ்டேஜ், சன்னியாசம் ஸ்டேஜுக்கு வந்துடுறாங்க. அதாவது என்னென்னா தன்னை வந்து வானப்பிரஸ்த ஸ்டேஜில் தயார் பண்ணிக்கிறது சன்னியாசத்துக்கு. சரிங்களா? நிறைய கோயில்கள், குளங்கள்லாம் போய் பக்தி நல்லா வந்துட்டு லேர்ன் பண்ணி அப்புறம் சன்னியாச முறையில் வாழ்க்கையை வாழ்ந்து உடலை விடணும். இதுதான் ஒரு ஹியூமன் லைஃபோட லைஃப் ஸ்டைலு. அந்த மாதிரி இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா அந்த வானப்பிரஸ்த ஸ்டேஜ், சன்னியாசம் ஸ்டேஜ் வரும்போது அவங்க மகன்கிட்ட அரசாங்கத்தை கொடுத்துட்டு எல்லா பொறுப்புகளையும் கொடுத்துட்டு இவங்க காட்டுக்கு வந்துடுறாங்க. காட்டுக்கு வந்து ஒரு ஆற்றங்கரையில் குடில் வச்சு அங்கே வந்து பக்தி சேவையில் தன்னை ஈடுபடுத்திக்கிறாங்க. சரிங்களா? இப்படி நல்லபடியாக போகுது, எல்லாமே கரெக்டாக இருக்குது. தன்னோட ஃபேமிலி, பேலஸு, அந்த அந்த அதிகாரம் என்ன, அப்புறம் வெல்த்து எல்லாத்தையும் விட்டுட்டு, இப்போல்லாம் பிள்ளை யாரும் இல்லைல்ல, கடைசி வரைக்கும் இதெல்லாம் நம்ம கையில் வச்சுருக்கணும் தான் நினைக்கிறோம் இல்லையா? எல்லாத்தையும் விட்டு இவங்க என்ன பண்ணிட்டாங்க, வந்துட்டாங்க. டிவோஷனல் சர்வீஸ் பண்ணி நம்ம வாழ்க்கை ஹியூமன் லைஃப்பை பர்ஃபெக்டாக வாழணும்னு வந்தாச்சு. அப்போ என்ன ஆகுதுன்னா ஒரு நாள் வந்து ஒரு ப்ரெக்னென்ட் டீர் வந்து வருது. அது வந்து ஆற்றுல தண்ணி குடிக்கிறதுக்காக வருது. அப்போ அது என்ன பண்ணிடுது அப்படின்னா அந்த ஆற்றுக்குள்ளார விழுந்துருது. சரிங்களா? அது அப்போ என்ன ஆயிடுதுன்னா அந்த பயத்தில் அந்த மானுக்கு அந்த குட்டி மானு பிறந்துருது. அப்போ இந்த பரத் மகாராஜர் வந்து அங்கே வந்து பார்க்குறாங்க. எப்பயுமே டிவோட்டிஸ் என்ன பண்ணுவாங்க, கம்பேஷனோடு இருப்பாங்க இல்லையா? அப்போ என்ன பண்ணாங்க, இரக்கத்தோடு ஓடி போய் அந்த மானையும் மான்குட்டியும் காப்பாற்றுறதுக்கு போகிறாங்க. அப்போ அந்த பெரிய மானை அவங்களால காப்பாற்ற முடியல, குட்டி மானை மட்டும் அவங்க காப்பாற்றிடுறாங்க. சரிங்களா? அப்போ என்ன ஆகுதுன்னா அந்த குட்டி மானுக்கு யாரும் இல்லையா? அப்போ அதுக்கு வந்துட்டு எல்லாம் அதை வந்து நல்லா பார்த்துக்கிறாங்க. அதுக்கு நல்ல பாசம், அதுக்கு எல்லாம் சாப்பாடெல்லாம் கொடுத்து அதுக்கு அன்பெல்லாம் காட்டி அதை வளர்க்குறாங்க. இவங்க வந்தது என்னத்தெல்லாம் விட்டுட்டு வந்தாங்க, தன்னோட ஃபேமிலி, ஒய்ஃபு, குழந்தைங்க, ராஜ்யம் எல்லாத்தையும் விட்டுட்டு அது வந்து இவங்க எப்படின்னா பக்திலையும் பாவ நிலையில் வேறு இருந்தாங்க. பக்திலையும் 9 ஸ்டேஜஸ் உண்டு. அது வந்து பிரேம நிலை தான் அதிகபட்சமான உயர்ந்த நிலை. அதுக்கு முன்னாடி நிலை பாவநிலை. சரிங்களா? அந்த பாவநிலையில் இருந்தாங்க. அப்படி இருக்கும்போது இவங்களுக்கு இந்த மாதிரி ஒரு மான்குட்டி மேலே ஒரு பற்றுதல் ஏற்பட்டு அதுக்கப்புறம் அது கூடயே டைம் நிறைய ஸ்பெண்ட் பண்ணுறாங்க. அதுக்கு அம்மா இல்லையே அப்படின்னு சொல்லி அதை ரொம்ப கவனமாக கண்ணும் கருத்துமாக பார்த்துக்கிட்டு அதுக்கிட்ட அன்பை காமிச்சு வளர்த்துட்ருக்காங்க. அப்போ என்ன ஆகுதுன்னா இந்த மான் ஒரு நாள் போனது வரவே இல்லை திரும்பி. அப்போ இவங்களுக்கு ரொம்ப வருத்தமாயிடுது.
சரியா? என்ன ஆகுதுன்னா, அப்புறம் அதையும் நினைக்கிறாங்க. இந்த மானுக்கு என்ன ஆச்சோ தெரியலையே! ஏதாவது அனிமல் சாப்பிட்டுருச்சோ! வழி தெரியாம எங்கேயாவது போயிடுச்சோ! உடம்பு இதாயிடுச்சோ! நினைச்சு அதுக்கு என்ன ஆச்சோ! அப்படின்னு நினைச்சு நினைச்சு என்ன ஆகுதுன்னா, அவங்க வந்து அவங்க உடலை விடுறாங்க. சரிங்களா? அவங்க வந்து அ இறந்துடுறாங்க. அந்த மாதிரி அந்த மானே நினைச்சு உடலை விட்டதுனால, அடுத்தது அவங்களுக்கு வந்து ஒரு மான் பிறவியா கிடைக்குது. சரிங்களா? நம்ம இதுவும் பாகவதத்துல உள்ள ஸ்டோரி தான். இதுல என்ன படிச்சிருக்கோம்? ஒருவன் தனது உடலை விடும்போது எந்த நிலையை எண்ணுகிறானோ, ஐயமின்றி அந்த நிலையை அவன் அடைகின்றான். சரிங்களா? ஸோ மான் மேல இருந்த பற்றுதல்ல, மானை நினைச்சுக்கிட்டே உடலை விட்டதுனால, அடுத்தது ஒரு மான் பிறவியா கிடைக்குது. சரிங்களா? ஆனா இவங்க டிவோஷனல் சர்வீஸ் ரொம்ப நல்லா பண்ணியிருந்தாங்க. பாவ நிலை வரைக்கும் வந்திருந்தாங்க. ஆனால் இந்த மான் பிறவி கிடைச்சப்பயும் உங்களுக்கு அந்த உணர்வு இருக்கு. போன பிறவில அவங்க என்னவா இருந்தாங்க? எதனால அவங்களுக்கு இந்த மான் பிறவி கிடைச்சதுன்னு. சரிங்களா? பாகத்துல இதெல்லாம் எதுக்குன்னா, நமக்கு கைடன்ஸ்க்கு. நம்ம வந்து இந்த இடத்துல வந்து காஷன் அப்படின்னு போட்டிருந்தாங்க, நம்ம என்ன பண்ணுவோம்? அந்த இடத்துக்கு போக மாட்டோம் இல்லையா? கவனமா இருப்போம். இந்த இடத்துல ஆபத்து இருக்கு அப்படின்னு போட்டிருந்தாங்கன்னா, அந்த இடத்துல நம்ம ஜாக்கிரதையா இருப்போம். அந்த மாதிரியான விஷயம் தான் இதெல்லாம். சரிங்களா? டிவோட்டிஸ் மூலியமா பகவான் நமக்கு கொடுக்குற லெசன்ஸ். ஸோ இவங்க வந்து அந்த மான் பிறவி என்ன பண்றாங்கன்னா, சரி நம்ம தப்பு பண்ணிட்டோம். இவ்வளவு தூரம் எல்லாம் கரெக்டா பண்ணி கடைசியில ஒரு மான் மேல பட்டுதல் வந்து நம்ம வந்து இந்த மானா ஆயிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு அந்த மான் பிறவி அவங்க என்ன பண்றாங்க, நல்ல விதமா முடிச்சு அதுக்கப்புறம் அவங்களுக்கு ஒரு மனித பிறவி கிடைக்குது மறுபடியும். ரேரான மனித பிறவி. அதுல வந்து ஜடபரதரா இருக்காங்க அவங்க. சரிங்களா? அப்பனா என்னன்னா, எதுலயும் பற்றுதல் கிடையாது. எது மேலயும் விருப்பம் கிடையாது. நம்மலாம் நம்மளாம் இப்போ கோயில்லாம் போகணுன்னா நிறைய பேர் பார்ப்போம். ரொம்ப ஒரு மாதிரி மேட்மேன் மாதிரிலாம் இருப்பாங்க. நம்ம ஒன்றே நினச்சிடக்கூடாது அவங்களுக்கு வந்து புத்தி சுவாதீனம் இல்லை அப்படின்லாம். சில சில இடத்துல என்ன இருக்கும் அப்படின்னா, அவங்களாம் வந்து அந்த ரியலைஸ்டு சோலாக இருப்பாங்க. சரிங்களா? எதுலேயும் பற்றுதல் இல்லாமல் அவங்களோட தோற்றம் வந்து அந்த மாதிரி இருக்கும். ஆனால் அவங்களாம் ரொம்ப உயர்ந்த ஞானிகளாகவும் இருப்பாங்க. அந்த மாதிரி இவங்க வந்து வெளியில் பார்க்குறவங்களாம் ஒன்றும் தெரியாது அப்படின்ற மாதிரி அவங்கள வந்து ஒரு மேட்மேன் மாதிரி பார்ப்பாங்க. ஆனால் உள்ளுக்குள்ளார இவங்க ரொம்ப செல்ஃப் ரியலைஸ்டு சோல். சரிங்களா? ஏன்னா இந்த தடவை எந்த தப்பும் பண்ணிடக்கூடாது, கரெக்டாக நம்ம பக்தி பண்ணி பகவானை அடைஞ்சிடணும் அப்படின்றதுல ரொம்ப ஸ்திரமாக இருக்காங்க. அப்போ ஒரு நாள் ஒரு ரகுகர்ணர் அப்படின்ற மன்னரோட பல்லக்கு வருது. அந்த பல்லக்கு தூக்கறதுக்கு ஜடபரதரை கூப்பிடுறாங்க ஹெல்ப்புக்கு. சரிங்களா? அப்போ வந்து ஜடபரதர் வந்து அந்த பல்லக்கு தூக்குறாங்க. தூக்கும்போது என்ன ஆகுது அப்படின்னா, அவங்களுக்கு வந்து அந்த கீழே வந்து இந்த எறும்பு இந்த மாதிரி பூச்சிகள்லாம் இருக்கா, அதெல்லாம் மிதிக்காம போகணும்னு சொல்லிட்டு தாண்டி தாண்டி போறாங்க. சரிங்களா? அப்ப பல்லக்கு குலுங்குது. உடனே இந்த ரகுகர்ணருக்கு கோவம் வந்துடுது. "உனக்கு வந்து பல்லக்கு கூட தூக்க தெரியாதா?" அப்படின்னு சொல்லி அவங்க வந்து திட்டுவாங்க. உடனே அதுக்கப்புறம் வந்து ஜடபரதர் வந்து அவங்களுக்கு உபதேசம் கொடுப்பாங்க. சரிங்களா? ஆத்ம ஞானத்தை அவங்களுக்கும் சொல்லிக் கொடுப்பாங்க. அது படிச்சதுக்கு அப்புறம் அது கேட்டதுக்கு அப்புறம் அந்த ரகுகர்ணரும் என்ன பண்ணுவாங்கன்னா, நல்ல முறையில பக்தி பண்ணுவாங்க. அப்ப 2 பேரும் நல்லபடியா பக்தி பண்ணி பகவானை அடையறாங்க அப்படின்றத நம்ம பார்க்குறோம். சரிங்களா? ஸோ அதனால ஆம், எந்த நிலை என்ன நினைச்சு உடலை விடுறோமோ அதுதான் நமக்கு வரும் ஞாபகத்துக்கு. அதுக்கு தான் எப்பயும் சொல்றதுதான், நம்ம வந்து முதல் நாள் ஏதாவது ஒரு கஷ்டம், ஏதாவது ஒரு கஷ்டமான விஷயம் இருக்குன்னா, அடுத்த நாள் ஏந்திச்சதும் அதான் ஞாபகத்துக்கு வரும். இல்லையா? அதே மாதிரி ஒரு நல்ல விஷயம் நடந்திருந்தது அப்படின்னாலும், ஏந்திச்ச உடனே அதான் ஞாபகத்துக்கு வரும். அது மாதிரி நம்மள மனசுல என்ன ஆசை வேரூன்றி இருக்கோ, அதுதான் நம்மளுக்கு இருக்கும்போது நினைவு வரும். அப்ப அந்த ஆசையில நம்ம யாரை வைக்கணும்? பகவானை. பகவானை நம்ம வந்து ஆசைப்பட்டு அவங்களையும் நினைச்சுக்கிட்டே இருக்கணும்னா நம்மளுக்கு நாமரூப குண லீலைகள் தேவைப்படும். அதோட சோர்ஸ் என்ன? பகவத்கீதை, பாகவதம். அதனால நிறைய பகவத்கீதை, பாகவதம் நம்ம கேட்கணும். சாண்டிங் நிறைய பண்ணணும். பகவான் நாமம் சொல்ல சொல்ல பகவானோட நினைவு நம்மளுக்கு நல்லபடியா ஸ்திரமா நம்ம மனசுல பதியும். சரிங்களா? அதை நம்ம பிராக்டிஸ் அப்படின்றத நம்ம பார்க்குறோம். சரிங்களா? பயிற்சி 8.7 ஸ்லோகம். யார் வாசிக்கிறீங்க? ஹரே கிருஷ்ணா. நான் வாசிக்கட்டுமா மாதாஜி? அவசியம் வாசிச்சுக்கிடுங்க மாதாஜி. அத்தியாயம் 8 ஸ்லோகம் 7. ஆ. தஸ்மாத் சர்வேஷு காலேஷு மாம் அனுஷ்மர யுத்யச மை அர்ப்பித மனோ புத்திர் மாம் ஏ வைஷ்யஸ் யசஸ்ம்ய யசம்ஷய. எனவே அர்ஜுனா, என்னை இந்த
கிருஷ்ண உருவில் எப்பொழுதும் எண்ணிக்கொண்டு அதே சமயம் உனக்கு விதிக்கப்பட்ட கடமையான போரிடுதலையும் செய்வாயாக. உன்னுடைய செயல்களை எனக்கு அர்ப்பணித்து உன்னுடைய மனதையும் புத்தியையும் என்னில் நிலைநிறுத்துவதன் மூலம் நீ என்னையே அடைவாய் என்பதில் ஐயமில்லை. ஹரே கிருஷ்ணா. சரி, இப்ப வந்து நம்ம வாழ்க்கையில் நம்ம எப்படி பிராக்டிஸ் பண்ணுன்றத பகவான் ரொம்ப அழகா அந்த ஸ்லோகத்துல சொல்லியிருப்பாங்க. இப்ப என்னன்னா நம்ம பிராக்டிஸ் பண்ணணுமா, இறக்கும் நேரத்துல பகவான் நினைத்து உடலை விடணும், அப்ப பகவான் அடைவோம். வேற ஏதாவது நினைச்சோம்னா அந்த நிலை அடைவோம். இதுதான் நம்ம தெரிஞ்சுக்கிட்டது. இப்ப நம்ம பகவானை நினைக்கணும், அப்ப நம்மளுக்கு என்ன செய்யணும் அப்படின்றது பகவான் ரொம்ப அழகா கொடுத்துருக்காங்க. இதை தான் நம்ம லைஃப்ல பிராக்டிஸ் பண்ணணும். ரொம்ப முக்கியமான ஸ்லோகம், டேக் அவே மெசேஜ் தான். சரிங்களா? என்னை இந்த கிருஷ்ண உணர்வில் எப்பொழுதும் எண்ணிக்கொண்டு நம்ம இந்த வாழ்க்கையில நம்மளோட பிரிஸ்கிரைப் டியூட்டிஸ் பக்தியும் பண்ணணும். என்ன பண்ணணும், நம்ம கிருஷ்ணா மனசுல நல்லா பதிய வச்சுக்கணும், நினைச்சுக்கணும். சரிங்களா? அவங்க ரூபம் ரொம்ப அழகான திவ்யமான ரூபம். நினைக்கிறதுல என்ன கஷ்டம் இல்லையா? அவங்களோட திருப்பாதத்திலேருந்து திருமுடி வரைக்கும் அவ்வளோ அழகமா சௌந்தரியமா உன்னதமா இருக்காங்க. ஸோ அந்த முறையில் நம்ம பகவானோட ரூபத்தை மனசுல நினைச்சுக்கணும். சரிங்களா? வெறுமனே அது மட்டும் பண்ணா போதுமா? பகவான் வந்துட்டு இங்கே என்ன சொல்றாங்க, உனக்கு விதிக்கப்பட்ட கடமையை செய், போரிடுதலை செய்வாயாக. அர்ஜுனனுக்கு சொல்றாங்க. நமக்கும் அதே தான், வாழ்க்கை போராட்டம் தானே இல்லைங்களா? அப்போ அந்த வாழ்க்கையை நம்மளும் நல்லபடியா நம்மளோட கடமையை செஞ்சு நம்ம வாழ்க்கையை வாழணும், அதையும் சொல்றாங்க. சரிங்களா? அதனால கிருஷ்ண பக்தின்றது லேசினஸ் கிடையாது. எல்லாத்தையும் விட்டுட்டு நான் பக்தி பண்ண லேசியா இருக்கக்கூடாது, நிறைய ஆக்டிவா செய்ய வேண்டிய ஒரு விஷயம். ஸோ அதனால நம்ம விதிக்கப்பட்ட கடமை அதையும் நம்ம செய்யணும். உன்னுடைய செயல்களை எனக்கு அர்ப்பணித்து விடு. எதுக்கு இதை சொல்றாங்க? ஏன் செயல்களை பகவானுக்கு அர்ப்பணம் பண்ணணும் அப்படின்னா, நம்மளே இப்போ நல்ல நல்ல செயல்கள்லாம் பண்றோம், அதெல்லாம் நம்ம அர்ப்பணம் பண்ணாம செஞ்சோன்னா என்ன ஆகும் அப்படின்னா, அந்த கர்மாவெல்லாம் நம்ம தான் அனுபவிக்கணும். நமக்கு கர்ம பண்ண சுமை அதிகமாயிடும். சரிங்களா? பாபம் பண்ணாலும் சுமை அதிகமாயிடும், புண்ணியம் பண்ணாலும் சுமை அதிகமாயிடும். அதனால பகவான் என்ன சொல்றாங்க, பாபம் பண்ண அர்ப்பணம் பண்ணக்கூடாது, புண்ணியம் தான் செய்யணும். அதுதான் தர்மப்படி தான் நம்ம வாழணும். அந்த புண்ணிய செயல்களை நம்ம என்ன பண்ணணும், பகவானுக்கு அர்ப்பணம் பண்ணணும். காரணம் நம்ம பிறப்பிறப்பு சுழற்சிக்கு வரக்கூடாதுன்றதுக்காக தான், ரொம்ப தெளிவா. சரிங்களா? ஏன்னா பகவானுக்கு கூட நம்மளோட புண்ணியங்கள்லாம் தேவையெல்லாம் இல்லை. சரிங்களா? நம்ம கஷ்டப்படக்கூடாதுன்னு. உன்னுடைய மனதையும் புத்தியும் என்னில் நிலைநிறுத்துவதன் மூலம் நம்ம என்ன பண்ணணும், இதுதான் நம்ம எப்பயுமே பார்ப்போம். பக்தி யோகம் முழுக்க மனதை எண்ணில் நிலைநிறுத்து. நேத்திக்கு அதிகாரத்திலையும் பார்த்தோம், இன்னைக்கு பார்க்குறோமா? ஏன்னா மனம்தான் என்ன பண்ணும், ஆசைப்படும். நம்ம கர்ம யோகால பார்த்ததெல்லாம் என்ன, புலனின்ப பொருட்கள்ல ஈடுபாடு. எது ஈடுபடுது? மனம், புலன்கள் இல்லையா? அப்போ அப்படிப்பட்ட அந்த மனதை என்ன பண்ணணும்னா பகவான் மேல நிலைநிறுத்தணும், பகவானையே ஆசைப்படணும். ஆசைப்படக்கூடாதுன்னு கிடையாது, ஆசைப்படணும், அதிகமாக ஆசைப்படணும், பேராசைப்படணும். ஆனால் யார் மேலே பண்ணணும்? கிருஷ்ணா மேலே பண்ணணும். சரிங்களா? அப்படி ஆசையோடு இருந்தாலும் நம்ம என்ன பண்ணுவோம், நிறைய பக்தி சேவை பண்ணுவோம், நிறைய பகவானோட நாமரூப குணநிலைகளை கேட்போம், அதிகப்படியாக நம்ம பகவான்கிட்ட அப்சார்ப்டாக இருப்போம். அதனால் மனதை என்ன பண்ணணும், பகவான் மேலே நிறுத்தணும். புத்தி என்ன பண்ணணும், அதுக்கு ஏற்ற மாதிரி நம்மளுக்கு வழிவகுக்கும். இப்போ நம்ம பொருள் விஷயத்தில் ஏதோ ஒன்று ஆசைப்படுறோன்னா புத்தி என்ன பண்ணும், அதுக்கேற்ற விஷயங்களை அதுக்கு பிளான் பண்ணி கொடுக்கும். அது மாதிரி இப்போ நம்ம பகவானை ஆசைப்பட்டோம் அப்படின்போது புத்தி என்ன பண்ணும், சாண்டிங் பண்ணணும், அதுக்கப்புறம் இந்த கிளாஸ் அட்டென்ட் பண்ணணும், பகவான் நாமரூப குணநிலைகளை நம்மளுக்கு அதெல்லாம் என்ன பண்ணும், அது நம்மளை கைட் பண்ணும். ஸோ அப்படிப்பட்ட புத்தியையும் நம்ம பகவான் மேலே என்கேஜ் பண்ணணும். ஸோ இன்டெலிஜென்ஸ் சாஸ்திரத்தின் மூலியமாக நம்ம புத்தியை நம்ம பியூரிஃபை பண்ணணும், மனதை சாண்டிங் மூலியமா. ஸோ மனதையும் புத்தியையும் பகவான் மேலே நிலைநிறுத்தணும். அப்படி நிலைநிறுத்தலாம் என்ன ஆகும், பொருள் விஷயங்கள்ல போய் அதை ஆசைப்பட்டு அதை அடையிறதுக்கு புத்தி அதுக்கு கைட் பண்ணி கடைசியில் பிறப்பிறப்பு சுழற்சியில் வந்துடுவோம். அதனால தான் இது ரெண்டுத்தையும் நம்ம என்ன பண்ணணும், பகவான் மேலே நிலைநிறுத்தணும். இந்த மாதிரி நம்ம வாழ்க்கையை வாழ்ந்தோம்னா பகவானை நினைச்சு அதே சமயத்தில் நம்ம வாழ்க்கையில் நம்ம கடமைகளையும் செஞ்சு செயல்கள் எல்லாம் பலன்கள் எல்லாம் பகவானுக்கு அர்ப்பணம் பண்ணி மனதையும் புத்தியும், மனம் ஃபுல்லாக கிருஷ்ணா, புத்தி ஃபுல்லாக கிருஷ்ணா ஆசையோட நம்ம வாழ்க்கையை நம்ம வாழ்ந்தோம் அப்படின்னா நீ என்னை அடைவா என்பதில் ஐயமில்லை அப்படின்ட்டாங்க பகவான். சரிங்களா? அதனால இந்த முறையில் நம்ம வாழ்க்கை நம்ம வாழணும். 8.8 ஸ்லோகம் யார் வாசிக்கிறீங்க? ஹரே கிருஷ்ணா மாதாஜி, பிரணாம் மாதாஜி. நாம் ஸ்ரீ வித்யா மாதாஜி வாசிச்சு கொடுங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. யுக்தேன சேதசா நாண்யகாமினாம் பரமம் புருஷம் திவ்யம் யாதி பார்த்தானு சிந்தயன். பரம புருஷன பகவானாக என்னை தியானித்து எப்போதும் தனது மனதை நினைப்பதில் ஈடுபடுத்தி இவ்வழியிலிருந்து சற்றும் பிறழாது பயிற்சி செய்பவன் பார்த்தனே நிச்சயமாக
என்னை அடைகிறான். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. இப்ப இந்த ஸ்லோகத்துல நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம்? ரொம்ப அழகா வாசிச்சு கொடுத்தீங்க, ஹரிபோல். இந்த ஸ்லோகத்துல நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, பகவான் சொல்றாங்க, என்னை தியானித்து, பகவானை நினைச்சுக்கிட்டு தியானம் பண்ணிட்டு. எப்படி தியானம்ன்றது எப்படி வரும்? நாம ரூப குணலீலைகள் நினைக்கணும். பாஸ்ட் டைம்ஸ் நினைக்கணும், பகவான் ரூபத்தை, பகவான் நாமத்தை, நாமம் பெயர், அப்புறம் பகவான் குணம். எவ்வளோ அழகாக அவங்க பக்தர்கள்ட்ட தன்னோட குணத்தை ரெசிபிகேட் பண்ணாங்க. பிரகலாத் மகாராஜர் எப்படிலாம் பாதுகாக்கிறாங்க இல்லை? இது மாதிரி அவங்களோட நாமரூப குணங்களில் தியானித்து, அதில் நம்மளுக்கு கம்மியாக ஏதாவது இருக்கா? அன்லிமிட்டடாக இருக்குது. சரிங்களா? எப்பொழுதும் தனது மனதில் நினைப்பதில் ஈடுபடுத்தி, சரிங்களா, பகவானே நினைக்கணும் மனசில். இல்லைன்னா மனம் வந்து பொருள் விஷயத்துக்கு போயிடும். அதுக்காக தான் இவ்வழியில் சற்றும் பிறழாது. அது ரொம்ப முக்கியம். சரிங்களா? பயிற்சியில் சும்மா ரிச்சுவலாக வாரத்துக்கு ஒரு தடவை, மாதத்துக்கு ஒரு தடவை அப்படி கிடையாது. சற்றும் பிறழாது, ஃபுல் டைம். சரிங்களா? பயிற்சி செய்பவன் நிச்சயமாக என்னை அடைகின்றான் அப்படின்றத நம்ம இங்கே பார்க்குறோம். சரிங்களா? இப்போ வந்து இங்கே வந்து அஜாமிலா ஸ்டோரி நம்ம பார்க்குறோம். இது வந்து பாகவத்தில் 6வது காண்டத்தில் 1வது அத்தியாயத்தில் இருக்குது. சரிங்களா? இதுவுமே ஒரு முக்கியமான ரிலேஷேஷன் தர ஒரு பாஸ்ட் டைம் தான். ஜடபரதர்தும் அஜாமிலாவதும் நமக்கு வந்து டிவோட்டிஸ் மூலயமா பகவான் வந்து என்ன பண்ணக்கூடாது அப்படின்றத நமக்கு சொல்லி கொடுக்குறாங்க, என்ன பண்ணணும். சரிங்களா? இந்த 2 விஷயமும், அதாவது பற்றுதல் வேற விஷயத்துல வைக்கக்கூடாது, பற்றுதல் பகவான் மேல வைக்கணும்னு ஜடபரத ஸ்டோரியில் பார்த்தோமா, அதே மாதிரி தான் இங்கேயும் நாமத்தோட மகிமையும் இந்த ஸ்டோரியில் நம்ம பார்ப்போம். பகவானோட பெயர் சொல்றதுனால எவ்வளவு உயர்ந்த நன்மை அப்படின்றது. அஜாமிலா அப்படின்றவங்க யாரு அப்படின்னா, அவங்க வந்து ஒரு சிறந்த பிராமணன். சரிங்களா? அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, நல்ல முறையில் அவங்க வந்து தன்னோட பிராமணிக்கல் கல்ச்சர்ல சரியான முறையில் அந்த வாழ்க்கையை அவங்க வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஒரு குறையும் இல்லை. ஒய்ஃப் இருக்காங்க, அப்பா அம்மா இருக்காங்க, குழந்தைங்க இருக்காங்க, அப்படி இருக்காங்க அவங்க வாழ்க்கையில. ஒரு நாள் அவங்க வந்து காட்டுக்கு போறாங்க, கொஞ்சம் விறகெல்லாம் எடுத்துட்டு வரலாம் அந்த இதுக்கு. அவங்க வீட்டில் இந்த யாகம் இதெல்லாம் பண்ணணும் இல்லையா, அதுக்கெல்லாம் தேவைப்படும் இல்லையா, விறகெல்லாம் எடுத்துட்டு வரலான்னு. அப்போ போகும்போது என்ன ஆகுது அப்படின்னா, ஒரு ஆணும் பெண்ணும் ஒன்றா இருக்கிறத இவங்க பார்க்க நேரிடுது. சரிங்களா? அதுக்கப்புறம் அந்த பெண்மணி மேலே இவங்களுக்கு அலாதி பற்று வந்துடுது. அவங்க வந்து ஒரு ப்ராஸ்டியூட். சரிங்களா? அந்த பெண்மணி மேலே இவங்களுக்கு அலாதி பற்று வந்துடுது. ஆனால் இவங்க வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, உடனே ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்ட் தான். சரிங்களா? உடனே என்ன பண்ணிடுறாங்க, அங்கேருந்து விலகி தன்னோட கடமையில் ஈடுபடுறதுக்கு நல்லபடியாக பிரயத்தனம் பண்ணுறாங்க. மறந்து தன்னோட வாழ்க்கையை நல்லபடியாக வாழணும் அப்படின்றதுல பிரயத்தனம் பண்ணுறாங்க. ஆனால் அவங்களால அதில் ஈடுபட முடியல. அவங்களோட ரொட்டீன் பிராமணிக்கல் லைஃப்பில் ஈடுபட முடியல. சரிங்களா? அப்போது ரொம்ப பிரயத்தனம் பண்ணதுக்கு அப்புறமும் அவங்க டிஸ்டர்ப் ஆனதுனால என்ன பண்ணாங்கன்னா, அந்த பெண்மணி கிட்ட போயிட்டு எனக்கு வந்து உங்களை மேரேஜ் பண்ணிக்கணும் அப்படின்றத சொல்கிறாங்க. அப்போ அந்த பெண்மணி என்ன சொல்லிடுறாங்க அப்படின்னா, நீங்கள் வந்து பிராமணனாக இருக்கீங்க, உங்களோட வருமானத்தில் என்னால் சந்தோஷமாக வாழ முடியாது, அதனால் என்னால் உங்களை மேரேஜ் பண்ணிக்க முடியாது அப்படின்னு சொல்லிடுவாங்க. உடனே இவங்களும் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, நான் வந்து உங்களை நல்லபடியாக பார்த்துக்கிறேன், உங்களை நான் சந்தோஷமாக வச்சுக்கிறேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. உடனே அந்த பெண்மணி உங்களை மேரேஜ் பண்ணிக்கிறாங்க. சரிங்களா? இப்படி இவங்க 2 பேரும் மேரேஜ் பண்ணி ஒரு 10 குழந்தைங்க இவங்களுக்கு 2 பேருக்கும் பிறந்துடுறாங்க. சரிங்களா? அது அப்போ அந்த பெண்மணி வந்து ஹாப்பியாக இருக்கணுன்றதுக்காக இவங்க என்ன பண்ணுறாங்க, நிறைய பொய் சொல்கிறது, திருடுறது, சரிங்களா, பொருள்லாம் எடுத்துடுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நிறைய அவங்க வாழ்க்கையில் பண்ணுறாங்க. பிராமணன் அப்படின்றதுல எப்படி இருந்தாங்க, ரொம்ப உயர்தர பிராமணனாக இருந்தாங்க. ஆனால் இந்த பெண்மணியை ஹாப்பியாக வச்சுக்கணும், ஏன்னா சொல்லியிருந்தாங்க இல்லையா, அவங்கள சந்தோஷமாக வச்சுக்கிறேன்னு. அதுக்காக என்ன ஆகுது, அந்த வருமானம் பத்தாதனால நிறைய தவறுகளுக்கு மேலே தவறுகளை அவங்களுக்கு பண்ணுறதுல வந்துடுது. இப்படி அவங்க வாழ்க்கையெல்லாம் கழிக்கிறாங்க. அப்புறம் ஒரு நாள் அவங்களுக்கு இறப்பும் வருது. சரிங்களா? கடைசி காலம். அப்போ அவங்களுக்கு வந்து அவங்க சின்ன பிள்ளை மேலே ரொம்ப பாசம். அந்த பிள்ளைக்கு அவங்க வந்து நாராயணான்னு பேர் வச்சுருந்தாங்க. சரிங்களா? ஸோ அதனால் அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அந்த இறக்கும் நேரத்தில் அவங்க அந்த பயத்தில் தன்னோட குழந்தைய நாராயணான்னு பேர் வச்சு தன்னோட கடைசி குழந்தை மேலே பட்டுதல்னால அவங்கள கூப்பிடுறாங்க, நாராயணா நாராயணான்னு. சரிங்களா? அப்போ பார்த்தா இப்போ என்ன ஆகுதுன்னா, இறக்கும் நேரத்தில் யம தூதர்களும் வராங்க, விஷ்ணு தூதர்களும் வராங்க. சரிங்களா? இருக்கும் நேரத்தில் என்ன ஆகுதுன்னு நம்மளுக்கு இங்கே தெரியுது. ஏன்னா இவங்க நிறைய பாவமான செயல்களில் ஈடுபட்டுடுறாங்களா, அதனால யம தூதர்கள் வந்துடுறாங்க. அந்த பக்கம் பார்த்தா விஷ்ணு தூதர்களும் வராங்க. உடனே வந்து இப்போ அஜாமில் பார்த்துட்டு இருக்காங்க நம்மளும். சரிங்களா? நம்மளும் பார்க்குறோம். அப்போ 2 பேருக்கும் நல்ல ஆர்குமெண்ட் நடக்குது, யம தூதர்களும் விஷ்ணு தூதர்களுக்கும்.
யமதூதர்கள் சொல்றாங்க இவங்க வந்து நிறைய பாபம் பண்ணியிருக்காங்க, அதனால இவங்க நரகத்துல போய் நிறைய கஷ்டப்படணும், அதனால நாங்க இவங்களை கூட்டிட்டு போகணும்னு. விஷ்ணு தூதர்கள் சொல்றாங்க இல்ல இல்ல இவங்க இறக்கும் நேரத்துல பகவான் நாமத்தை சொல்லியிருக்காங்க, அதனால நாங்க தான் இவங்களை கூட்டு போவோம்னு சொல்றாங்க. இது ரெண்டுத்தையும் பாக்குறாங்க, இந்த ஆர்குமெண்ட்லாம் இதெல்லாம் உண்டு சரிங்களா. பாகத்துல பார்த்தப்பதான் தெரியுது நம்ம வந்து பகவானை நினைச்சு கூட நம்ம வந்துட்டு நாராயணான்னு கூப்பிடல, நம்ம வந்து நம்ம பிள்ளையை நினைச்சுதான் கூப்பிட்டோம். அதுக்கே விஷ்ணு தூதர்கள் வராங்கன்னா நான் எவ்வளவு ஸ்திரமா பகவானோட நாமத்தை சொல்லியிருந்தா எவ்வளவு உன்னதமான நிலை கிடைச்சிருக்கும், பகவான் நாமத்துக்கு எவ்வளவு மகிமை, அவங்க எவ்வளவு உயர்ந்தவங்க அப்படின்றத யோசிக்கிறாங்க. ஆனா இப்ப என்ன ஆச்சு, வாழ்க்கை முடிஞ்சு போச்சு இல்லையா. அப்பதான் ரிலேஷன் வருது, நமக்கும் வரணும் சரிங்களா. அப்பதான் அப்புறமா வந்து என்னன்னா யமதூதர்கள் வந்து நேரா யம தர்மராஜர்கிட்ட போய் சொல்றாங்க, இந்த மாதிரி நாங்க வந்துட்டு இந்த ரொம்ப பாபம் பண்ண ஒரு ஆத்மாவை எடுத்துட்டு வரதுக்காக போனோம். அப்போ வந்து தேவ ரூபத்துல வந்தாங்க, அவங்களும் அலோ பண்ணல எடுத்துட்டு வரதுக்கு அப்படின்னு. உடனே அப்போ வந்து யம தர்மராஜர் சொல்லுவாங்க, யார் ஒருத்தவங்க பகவான் நாமத்தை உச்சரிக்கிறாங்களோ, துளசி மாலை போட்டிருக்காங்களோ சரிங்களா, பக்தி மார்க்கத்துல இருக்காங்களோ அவங்கள நீங்க நெருங்கக்கூடாது அப்படின்றது சொல்லுவாங்க சரிங்களா. ஸோ அதனால டிவோட்டிஸை எப்பயுமே என்ன பண்ண மாட்டாங்க, யம தூதர்கள் நெருங்க மாட்டாங்க. அதுதான் வந்து யம தர்மராஜா சொன்ன விஷயம். அதுக்கப்புறம் இப்போ வந்து அஜாமல் இப்போ அவங்க போயிட்டாங்க சரிங்களா. இப்போ இவங்களை கூட்டு போகலாமா, முடியாது இல்லையா. அப்போ என்ன, ஏன்னா இவங்க தான் நிறைய தவறுகள்லாம் பண்ணியிருக்காங்களே, அப்போ அவங்களுக்கு செகண்ட் சான்ஸ்னு ஒன்று கிடைக்குது சரிங்களா. மறுபடியும் வாய்ப்பு கொடுக்குறாங்க, நீங்கள் வந்து பகவான் நாமத்தை உச்சரித்து மறுபடியும் லோகத்துக்கு வரணும்னு. இப்போ இதெல்லாம் லைவாக பார்த்துட்டாங்களா, என்ன பண்ணுறாங்க, ஹரித்வார் போய் நல்லபடியாக பகவான் நாமத்தை ஜபிச்சு ஜபிச்சு அதுக்கப்புறம் அவங்க பகவான் லோகத்தை அடைகிறாங்க அப்படின்றத நம்மளுக்கு தெரிய வருது சரிங்களா. ஸோ அதனால் அந்த செகண்ட் சான்ஸ் வந்து அஜாமிலாவுக்கும் உண்டு. நமக்கு எப்போ இவங்களோட ஸ்டோரியை கேட்குறோமோ அதுதான் நம்மளோட செகண்ட் சான்ஸ் சரிங்களா. நம்ம தெரிஞ்சுக்கிட்டோமா, அப்போ நம்ம என்ன பண்ணணும், நம்ம நல்லபடியாக நம்ம பகவான் நாமத்தை சாண்ட் பண்ணணும், அதே மாதிரி மகான் நாமரூப குணநிலைகளில் லயிச்சிருக்கணும், பக்தி நல்லா நம்ம ப்ராக்டிஸ் பண்ணணும். கடைசி காலத்தில் பண்ணிக்கலாம் அப்படின்லாம் இல்லாமல் இப்பையிலேருந்தே இந்த செகண்ட்லேருந்தே நம்ம பக்தி நல்லா பண்ணோம், ப்ராக்டிஸ் பண்ணோம் அப்படின்னா கிருஷ்ணரை அடைதல் 8வது அத்தியாயம் இது இல்லைங்களா, நம்ம பகவானை அடைய முடியும் அப்படின்றத நம்ம இங்கே தெரிஞ்சுக்கணும் சரிங்களா. அடுத்தது 8.9 ஸ்லோகம் யாருக்கு வாசிக்க விருப்பம் இருக்கு? நான் வாசிக்கவா? மமதாஜி வாசிச்சு கொடுங்க. ஹரே கிருஷ்ணா. கவிம் புராணம் அனுஷாசிதாரம் அனோர் அணியாம்சம் அனுஸ்மரேத் யஹ சர்வஸ்ய தாதாரம் அசிந்திய ரூபம் ஆதித்ய வர்ணம் தமசக பரஸ்தாத். எல்லாம் அறிந்தவர், மிகவும் பழமையானவர், கட்டுப்படுத்துபவர், அணுவை விட சிறியவர், எல்லாவற்றையும் பராமரிப்பவர், எல்லா பௌதீக கருத்துக்களுக்கும் அப்பாற்பட்டவர், புரிந்து கொள்ள முடியாதவர், ரூபமுடைய நபர், சூரியனை போன்று பிரகாசமானவர், ஜட இயற்கையை கடந்த உன்னதமானவர் என்று பரம புருஷனை ஒருவன் தியானம் செய்ய வேண்டும். ஹரி போல். ஹரே கிருஷ்ண மாதாஜி. சோ பகவானை நம்ம தியானம் பண்ணணும், நம்ம பார்த்தோம். கிருஷ்ண உருவில் என்னை எண்ணிக்கொண்டு ரூபத்துல சரிங்களா, என்னை தியானித்து அப்படின்னு பகவான் சொன்னாங்களா. எப்படி தியானிக்கணும் நம்மளுக்கு தெரியணும்ல, பகவானோட அந்த ரூபம் குணம் லீலைகள் இதெல்லாம். அப்போ அதுதான் இங்கே இப்போ வந்து நம்ம வந்து தெரிஞ்சுக்கிறோம். எல்லாம் அறிந்தவர், ப்ரெசன்ட் பாஸ்ட் ஃபியூச்சர் எல்லாம் தெரியும். 4வது அத்தியாயத்தில் நேற்று அத்தியாயத்தில் நம்ம அதை பார்த்தோம். மிகவும் பழமையானவர், பகவான் வந்து ஸ்வயம் கிருஷ்ணா எப்போ உருவானாங்கன்னு யாருக்குமே தெரியாது சரிங்களா. அந்த அளவுக்கு அவங்க வந்துட்டு அதாவது இப்பதான் அப்படின்றது கிடையாது, பழமையானவர் அப்படின்னு எல்லாத்தையும் கட்டுப்படுத்துறவங்க. அதுவும் நம்ம பார்த்தோம் 5th சாப்டர்ல, இப்பயும் பார்க்குறோம். சுப்ரீம் கண்ட்ரோலர் அப்படின்னு பார்க்குறோமா, எல்லாத்தையும் இந்த உலகம்லாம் என்னெல்லாம் இருக்கு அதெல்லாம் கட்டுப்பாட்டில் இருக்குன்னு அது பகவானால தான். அணுவை விட சிறியவர், எல்லாம் அறிந்தவர், பரமாத்மாவா இருக்காங்க எல்லாருடைய இதுலையும், எல்லாவற்றையும் பராமரிப்பவர், பௌதிக கருத்துக்களுக்கு அப்பாற்பட்டவர். நம்ம இந்த கண்டிஷன் வேர்ல்டில் பகவானை நம்மளும் ஒரு ஹியூமனாக நினைக்கவே முடியாது, கூடாது சரிங்களா. இதற்கெல்லாம் அப்பாற்பட்டவங்க, புரிந்து கொள்ள முடியாதவர், அவங்களோட எல்லா விஷயமும் இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம பிரசாதம் ஆஃபர் பண்ணுறோம், அவங்க வந்து கண்ணாலேயே அதை வந்துட்டு ஸ்வீகரிக்கிறாங்க. அது நம்மளால ஏற்றுக்கிறதுன்றது கொஞ்சம் சிரமமாக இருக்கும் இல்லைங்களா. அது மாதிரி பகவான் நிறைய விஷயங்கள் வந்துட்டு நம்மளால கன்சீவ் பண்ண முடியாது. ரூபமுடைய நபர், அழகாக ஷியாமசுந்தர் ஃபார்மில் இருக்காங்க. சூரியனை போன்று பிரகாசமானவர், ரொம்ப பல கோடி சூரியன்
அப்போ கூட சமம் ஆகலாம், அவ்வளவுதான். சரிங்களா? ரொம்ப பிரகாசம். ஜட இயற்கை கடந்த உன்னதமானவர். இந்த ஜட இயற்கையோட பாதிப்புலாம் பகவானுக்கு கிடையாது. இதை உருவாக்கி இயக்கிட்டு இருக்கிறது தான் பகவான். சரிங்களா? என்று பரமபுருஷரை ஒருவன் தியானம் செய்ய வேண்டும். இந்த மாதிரிலாம் நினைச்சு நம்ம என்ன பண்ணணும்? இதுதான் சோர்ஸ். நம்ம தியானிக்கணும். சரிங்களா? அதுக்கப்புறம் நம்ம வந்து 8.15 ஸ்லோகம் நம்ம பார்க்கலாம். யாருக்கு வாசிக்க விருப்பம் இருக்கு? சீக்கிரம் சீக்கிரம். வேண்டாமா? சரி, ஓகே. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண ஸ்ரீ வித்யா மாதாஜி வாசிச்சு கொடுங்க. ஹரே கிருஷ்ண. மாமுபேத்ய புனர்ஜன்ம துக்காலயம் அசாஸ்வதம் நாப்னுவந்தி மகாத்மானஹ சம்ஸ்தித்ன பரமா கதஹ. பக்தியில் யோகிகளான மகாத்மாக்கள் என்னை அடைந்த பிறகு முற்றிலும் துன்பம் நிறைந்த இந்த தற்காலிகமான உலகத்திற்கு திரும்பி வருவதே இல்லை. ஏனெனில் அவர்கள் மிக உயர்ந்த பக்குவத்தை அடைந்து விட்டனர். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரணாம்ஸ். இப்ப பக்தி யோகத்துல மிகவும் உயர்ந்த மகாத்மாக்கள் இந்த மாதிரி இடைவிடாது, சரிங்களா, பகவானே தியானித்து இப்ப நம்ம பார்த்த ஸ்லோகங்கள் முறையில நல்லா பிராக்டிஸ் பண்ணி பக்தியில ரொம்ப சிறப்பா இருக்கிற மகாத்மாக்கள், அவங்களும் மகாத்மாக்கள். சரிங்களா? அவங்க என்ன பண்ணுவாங்க? பகவானோட லோகத்தை அடைஞ்சிடுறாங்க. அதுக்கப்புறம் திரும்பி இந்த பூலோகத்துல பிறக்கிறது கிடையாது. இந்த மெட்டீரியல் வேர்ல்டுக்கு வர்றதில்லை. இதுல என்னென்ன கஷ்டம் இருக்கு? முற்றிலும் துன்பம். இதுல என்ன? பிறப்பு, இறப்பு, முதுமை, நோய், அதிபூத, அதிதெய்வ, அத்தியாத்மா. இப்போ நம்ம பார்த்தோம்ல, நம்மளால நமக்கு வரக்கூடிய கஷ்டம், பிறரால் வரக்கூடிய கஷ்டம், அதுக்கப்புறம் இயற்கை சீற்றங்களால வரக்கூடிய கஷ்டம், இப்படி நிறைய கஷ்டங்கள் நிறைஞ்ச இந்த பௌதீக தற்காலிகமான உலகம் வேற இது. நம்மளது எதுவுமே இதில் நிரந்தரமே இல்லை இல்லையா? மாறிக்கிட்டே இருக்கும், தற்காலிகமானது. அதுலேயும் கஷ்டங்களும் நிறைஞ்ச இந்த பௌதீக உலகத்துக்கு திரும்பி வருவதே இல்லை யாரு? பகவானை அடைஞ்சவங்க. ஏன்னா அவங்களாம் பக்குவத்தை அடைந்து விட்டனர் அப்படின்னு நம்ம இங்கே பார்க்குறோம். சரியா? நம்ம அப்படி ஸ்லோகம் பார்க்காம இதை மட்டும் பார்த்துருவோம், டைம் ஆயிடுச்சு. சரியா? அதுக்கப்புறம் ஜட உலகில் மிக உயர்ந்த லோகங்களிலிருந்து மிக தாழ்ந்த உலகம் வரை, அதாவது மிக உயர்ந்த லோகம் பிரம்ம லோகத்திலேருந்து நரகம் வரைக்கும் 14 பிளானட்டரி சிஸ்டத்துல அனைத்தும் பிறப்பிறப்பு மாறி மாறி நடைபெறக்கூடிய துன்பம் நிறைந்த உலகம்தான். சரிங்களா? எல்லா இந்த மெட்டீரியல் உலகத்துல எந்த இடத்துல உயர்ந்த லோக்கத்திலேருந்து தாழ்ந்த லோக்கம் போனாலுமே பிறப்பிறப்புன்றது உண்டு, துன்பம் நிறைஞ்சது தான் அப்படின்னு நம்ம பார்க்கணும். நம்ம நினைப்போம் சொர்க்கம், தேவர்கள், ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு நம்ம நினைப்போம். ஆனா அங்கேயும் தேவர்கள் எப்படி இருக்காங்க? யாராவது 99 இது அஸ்வமேத யாகம் பண்ணிட்டு இந்திரனுக்கு டென்ஷன் ஆகிடும் இல்லையா? நம்ம இடத்துக்கு யாரும் வரப்போகிறாங்க அப்படின்ட்டு என்ன பண்ணுவாங்க? வந்து அவங்கள தடுப்பாங்க. அதே மாதிரி அசுரர்களுக்கும் தேவர்களுக்கும் சண்டை வர்றதுக்கும் வாய்ப்புகள் அதிகம் இல்லையா? அப்போ கலவரம் நிறைஞ்ச பூமி தான் சொர்க்கம். நம்ம நினைக்கிற இடமும் கலவரம் நிறைஞ்ச பூமி தான். பொருள் உலகம் நம்ம வாழ்ற இந்த ஜட உலகம் கேட்கவே வேணாம், நம்மளே சுற்றி பார்க்குறோம் எல்லாத்தையும். அது மாதிரி நரகம்ன்றது என்னது? ரொம்ப சிரமம், எப்பயும் வலி, வேதனை, அலறல், சத்தம் இதான் இருக்கும். அப்போ இந்த மாதிரி அனைத்து இடங்களும் துன்பம் நிறைந்த இடங்களே அப்படின்னு நம்ம இங்கே பார்க்குறோம். ஆனால் என்னுடைய இடத்தை அடைபவன் மறுபிறவி எடுப்பதில்லை. யார் பகவானை பக்தி பண்ணி நல்லா ப்ராக்டிஸ் பண்ணி பக்தி பண்ணி பகவானை அடைகிறோமோ மறுபிறவி கிடையாது அப்படின்னு நம்ம இங்கே பார்க்குறோம். சரிங்களா? இதில் மறுபடியும் நம்ம வந்து இந்த 4th சாப்டரில் பார்த்தோமா, 4 யுகங்கள், அதோட சுழற்சி, திவ்ய யுகங்கள், பிரம்மாவோட ஆயுள் காலம், இப்படிலாம் பார்த்தோமா, அது ரிலேட்டடாக தான் இங்கே நம்ம பார்க்குறோம். சரிங்களா? மனித கணக்கின்படி 1000 யுகங்களை கொண்ட காலம் பிரம்மாவின் ஒரு பகல். 1000 யுகம், அதாவது இந்த திவ்ய யுகம் 1000 முறை சுழற்சின்றது ஒரு பகல் பொழுது. அதே மாதிரி 1000 முறை சுழற்சி இரவு பொழுது. சரிங்களா? பிரம்மாவின் பகல் தோன்றும் போது ஜீவாத்மாக்கள்லாம் அவ்வியக்தத்திலேருந்து வெளியில வரும். அதே மாதிரி பிரம்மாவுக்கு இரவு வரும்போது ஜீவாத்மாக்கள்லாம் அவ்வியக்தத்தில் இணைஞ்சிடும். அவ்வியக்தம்ன்றது நம்ம உறங்கும் நிலையை மனசில் வச்சுக்கோங்க. நம்மளாம் தூங்குறோம், நைட்டு காலையிலேயும் ஆக்டிவாக வேலை செய்கிறோம், மறுபடியும் நைட்டு தூங்குறோம் இல்லைங்களா? அந்த மாதிரி பிரம்மாவோட பகல் பொழுதுல நம்மளாம் அவ்வியக்தத்திலேருந்து வெளியில் வந்து ஆக்டிவாக இருக்கும். மறுபடியும் இரவு வரும்போது அவ்வியக்தத்தில் நம்ம போயிடுறோம். சரிங்களா? மீண்டும் மீண்டும் பிரம்மாவுக்கு பகல் வரும்போது இந்த ஜீவாத்மாக்கள் தோன்றுகின்றனர். இது மாதிரி நடந்துக்கிட்டே இருக்குது. சரிங்களா? நம்மளாம் அந்த அவ்வியக்திலேருந்து வெளில வரும், ஆக்டிவாக செயல் பண்ணுறோம், பக்தி பண்ணால் நல்லது, இல்லைன்னா பிறப்பிறப்பு சுழற்சியில் இருப்போம், மறுபடியும் அனாதரவாக நம்ம அழிக்கப்படுறோம் அப்படின்றத பார்க்குறோம். இதுதான் இந்த பொருள் உலகத்தோட நிலை. சரிங்களா? இப்போ இதை தாண்டி வேற ஒரு உலகம் இருக்குது. அது என்ன உலகம் அப்படின்னா பகவானோட லோகம். அது எப்படி இருக்கும்? இருப்பினும் தோன்றி மறையும் இந்த ஜடத்திற்கு அப்பால், ஜட உலகத்திற்கு அப்பால் நித்தியமானதும் திவ்யமானதும் மற்றொரு தோன்றாத இயற்கை உள்ளது அப்படின்னு நம்ம இங்கே பார்க்குறோம். சரிங்களா? அதாவது எப்பயுமே இருக்கும், தெய்வீகமானது, இந்த துன்பங்கள்லாம் இருக்காது, பிரகாசமாக இருக்கும், சந்தோஷம் மட்டும்தான் இருக்கும், அமைதி தான் இருக்கும். சரிங்களா? நித்தியமானது, அப்படி ஒரு உலகம் இருக்கு. அது வந்து அது பரமமானது, என்றும் அழிவடையாதது, மாற்றமில்லாதது. சரிங்களா?
எல்லாமே அழியும் போதும் இந்த ஜட இயற்கையெல்லாம் தோன்றி மறையும் போதும் அந்த உலகம் அப்படியே தான் இருக்கும். அதுதான் வந்துட்டு பகவானோட ஆன்மீக உலகம் அப்படின்னு நம்ம இங்கே பார்க்குறோம். அதுக்கப்புறம் 8.24-25 ஸ்லோகங்கள் என்ன பார்க்குறோம் அப்படின்னா, இப்போ யோகம்லாம் பயிற்சி பண்ணுறாங்க இல்லைங்களா, அவங்களாம் என்னென்னா ஒரு குறிப்பிட்ட எந்தெந்த காலத்தில் உடலை விட்டால் என்னென்ன அவங்களோட டெஸ்டினேஷன் தான் இந்த 2 ஸ்லோகத்தில் நம்ம பார்க்குறோம். சரிங்களா? அப்போ வந்து இந்த யோகிகள்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா தப்பம்லாம் பண்ணுறாங்க இல்லையா, அவங்களாம் தபஸ் பண்ணுறவங்களாம் பகவானை அடையணும், அதாவது பிரம்மஜோதி அடையணும் அப்படின்னா அக்னி தேவனின் ஆதிக்கத்தில் ஒளியில் வெளிச்சமான நேரத்தில் பகலில் நல்ல நேரத்தில் வளர்பிறையில், சரிங்களா, அமாவாசை முடிஞ்சு பௌர்ணமி வரை வரைக்கும் சூரியன் வடக்கு நோக்கி செல்லும் 6 மாதங்களில் உத்தராயண காலம், சரிங்களா, இந்த நேரத்தில் அவங்க உடலை விடுவாங்க. அதெல்லாம் கால்குலேட் பண்ணி அந்த யோக சக்தியில் அவங்களால அந்த மாதிரி நேரத்தில் என்ன பண்ண முடியும், அவங்க உடலை விட முடியும். அப்போ அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா பரமனை அடைகிறார்கள், பிரம்மஜோதி வரைக்கும் அவங்க போவாங்க. அதே வந்து புகையில இரவில் தேய்பிறையில், சரிங்களா, இது பௌர்ணமியிலேருந்து அமாவாசை வரைக்கும். அதே மாதிரி சூரியன் தெற்கு நோக்கி செல்லும் 6 காலத்தில், சரிங்களா, தட்சிணாயன காலத்தில் உலகை விட்டு செல்லும் யோகிகள், சரிங்களா, அந்த நேரத்தில் உடலை விடுறவங்க சந்திரலோகம் வரைக்கும் போயிட்டு திரும்பி இந்த பூலோகத்துக்கு திரும்பி வர்றாங்க அப்படின்னு நம்ம இங்கே தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா, அதனால் என்னென்ன நேரத்தில் உடலை விட்டால் எந்த டெஸ்டினேஷன்றது பார்க்குறோம். ஆனால் இப்போ வந்து ஒரு பக்தன் எப்படி வந்துட்டு இருக்கிறாங்க, அவங்களுடைய நிலை என்ன அப்படின்னு தான் நம்ம இங்கே பார்க்க போகிறோம். இதெல்லாம் வந்து யாருன்னா பக்தி சேவையில் ஈடுபடாதவங்களுக்கு தான் இதெல்லாம். சரிங்களா, ஒரு பக்தன் எப்படி அவங்களோட நிலை என்னன்னா, பக்தி தொண்டின் பாதையை ஏற்றவன், வேதங்களை படித்தால், நல்ல வேதமெல்லாம் படிக்கிறது, நிறைய யாகம்லாம் பண்ணுறது, தவம் புரிதல், தானம் கொடுத்தல், கர்ம ஞான பாதை, கர்மயோக ஞானயோகம் அதை ஏற்றுக்கிட்டு செய்கிற விஷயங்கள் ஆகியவற்றால் அடையப்படும் பலன்களை இழப்பதில்லை. இதெல்லாம் நம்ம செஞ்சால் என்ன பலன் கிடைக்குமோ அது பக்தி சேவையிலே வந்துடும். பகவானுக்கு நம்ம பக்தி பண்ணும்போதே இதெல்லாம் வேதம் படிக்கிறது, யாகம் பண்ணுறது, தவம் பண்ணுறது, இதெல்லாம் என்ன பலனோ அதெல்லாம் பக்தி சேவையிலே வந்துடும். பக்தி தொண்டை செய்வதன் மூலமாகவே இவை அனைத்தையும் பெற்று இறுதியில் நித்தியமான உன்னத இடத்தை அவன் அடைகின்றான், பகவான் லோகத்தை அவங்க அடைகிறாங்க. ஸோ பக்தி பாதையில் ஏற்றவங்களுக்கு இந்த மாதிரி இந்த நேரம் காலம்லாம் பார்க்க வேண்டாம். சரிங்களா, பகவானோட நினைவை எப்பயுமே மனசில் நினைச்சிட்டு இருக்கிறோம். இன்ஆஸ்பிஷியஸ் அப்படின்றதே பகவானோட இதில் கிடையாது, சம்பந்தத்தில். சரிங்களா, எல்லாமே மங்களகரமானது தான், பகவானை அடைகிறோம் அப்படின்றது தான். சரிங்களா, அதுக்கப்புறம் வந்து இந்த கோலோக சார்ட் இருக்குது, என்ன பொருள் உலகம் ஆன்மீக உலகம் இருக்குன்னு பார்த்தோம் இல்லையா, இதுதான் வந்து பகவானோட கோலோக வைகுண்டம். சரிங்களா, அதை இங்கே பார்க்குறோம் இல்லையா, இது கோலோகம். இதெல்லாம் இந்த வெளிச்சம் இருக்கிற வரைக்கும் ஸ்பிரிச்சுவல் வேர்ல்டு. அதுக்கப்புறம் இந்த மாதிரி குட்டி குட்டியாக கோல்டு கலரில் இருக்கு இல்லையா, இதெல்லாம் மெட்டீரியல் வேர்ல்டு. சரிங்களா, இது வரைக்கும் ஸ்பிரிச்சுவல் வேர்ல்டு, பகவானோட ஆன்மீக உலகம். இது வந்து கோலோகம் வைகுண்டம், இது வந்து வைகுண்டம், இது வந்து பிரம்மஜோதி, இது வந்து சிவபெருமான் இருக்கிற சதாசிவலோகம். சரிங்களா, அதுதான் நம்ம பார்க்கறது. இந்த சதாசிவலோகம். அதுக்கப்புறம் இங்கே தான் விரஜா நதின்றது இருக்கு. இந்த விரஜா நதியில தான் கார்ணோதய கஷாய விஷ்ணுவா இருக்காங்க பகவான். அவங்களோட திருமேனியிலேருந்து தான் என்ன ஆகும், உலகங்கள்லாம் வெளியில் வரும். இதுலேருந்து மெட்டீரியல் கிரியேஷன் ஸ்டார்ட் ஆகுது. சரிங்களா, இது வரைக்கும் பகவானோட ஆன்மீக உலகம். இதில் எந்த கஷ்டங்களோ மாற்றங்களோ அதெல்லாம் கிடையாது, எப்பயுமே உயர்ந்த சந்தோஷம் மட்டும்தான், பரமானந்தம் தான். பகவானுக்கு பக்தி சேவை செஞ்சுட்டு ஆத்மாக்கள்லாம் இருக்கிற இடம். இதில் வந்து பகவானோட ஐக்கியமாகிற இடம் பிரம்மஜோதின்றது. சரிங்களா, இது இங்கே என்னன்னா இந்த மெட்டீரியல் கண்டிஷன் லைஃப், மெட்டீரியல் உலகங்கள்லாம் பகவானோட மேனிலேருந்து வருது. அதுக்கப்புறம் ஒரு ஒரு உலகத்துக்குள்ளேயும் பகவான் வந்து இந்த மாதிரி கர்ப்போதக கஷாய விஷ்ணுவா வராங்க. அவங்களோட வேர்வை துளியால் இந்த உலகத்தை நிரப்பி பாதி அளவுக்கு, அது வந்து கர்ப்போதக ஓஷன். இவங்க வந்து விரஜா நதியில் இருக்காங்க, இவங்க வந்து கர்ப்போதக ஓஷனில் இருக்காங்க. இதெல்லாம் எக்ஸ்பான்ஷன்ஸ். சரிங்களா, பகவானோட விரிவாக்கங்கள். அதில் வந்து தாமரை தண்டு அவங்களோட நாபிலேருந்து வரும். அதில் வந்து தாமரை வரும். அதில் பிரம்மாவை ஃபஸ்ட்டு சிருஷ்டி பண்ணுவாங்க. எந்த லிவிங் என்டிட்டி பிரம்மா அளவுக்கு புண்ணியங்கள் பண்ணியிருக்காங்களோ அவங்கள அதில் சிருஷ்டி பண்ணி அவங்களுக்கு வேதத்தை கொடுப்பாங்க. அந்த வேதத்தின் துணை கொண்டு பிரம்மா வந்து இந்த 14 பிளானட்டரி சிஸ்டத்தையும் உருவாக்குவாங்க. அதனால தான் பிரம்மாவை படைக்கும் கடவுள் அப்படின்னு நம்ம வந்து சொல்கிறது. எது வந்து அவங்க கிரியேட் பண்ணுறாங்கன்னா இந்த 14 பிளானட்டரி சிஸ்டத்தை வேதத்தின் துணை கொண்டு பகவானோட கைடன்ஸில் இந்த கிரியேஷனை அவங்க பண்ணுவாங்க. சரிங்களா, சர்கா விசர்கான்னு வரும். அதுக்கப்புறம் பகவான் வந்து ஷீரோதய கஷாய விஷ்ணுவாக வருவாங்க. அப்போ வந்து எல்லாரோட இதயத்திலையும் பரமாத்மாவாக இருப்பாங்க. சரிங்களா, நம்ம இப்போ பார்த்தோம்ல, எல்லோருடைய இதயத்திலும் நான் பரமாத்மாவாக இருக்கிறேன், அந்த ஃபார்முக்கு ஷீரோதய கஷாய விஷ்ணு அப்படின்னு வந்துட்டு பேர். சரிங்களா,
இல்லை ஷிரோதய கஷேஷனும் நம்ம பரமாத்மா அப்படின்னு நம்ம வந்து குறிப்பிடுறோம். ஸோ இதில் தான் அந்த லோகங்கள் 14 பிளானட்ஸ் இருக்குது. அதில் நடுவில் வந்து எர்த் இருக்குது. சரிங்களா? எர்த்து இதில் தான் ஹியூமன் லைஃப்பில் மட்டும்தான். மேலுலகம் போனால் சென்ஸ் கிராட்டிஃபிகேஷன், புண்ணிய பலன்களை அனுபவிக்கணும். கீழுலகம் போனால் பாபத்துக்கு தண்டனை அனுபவிக்கணும், அவ்வளவுதான். அதுக்கப்புறம் மறுபடியும் பூமியில் மனித பிறவி கிடைச்சா மட்டும்தான், அதுலேயும் பக்தி பண்ணால் மட்டும்தான் நம்ம என்ன பண்ண முடியும், பகவானை அடைய முடியும். அதனால தான் தேவர்களும் என்ன பண்ணுவாங்கன்னா பூலோகத்தில் மனித பிறவி பிறக்கணும்னு விருப்பப்படுவாங்க. ஏன்னா அதில் தான் நம்மளால பக்தி பண்ணி பகவானை அடைய முடியும். அப்போ நம்ம அதுலேயும் பக்தின்றது என்ன, அதுவும் கலியுகத்தில் நாம சங்கீர்த்தனம், ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரிநாமத்தை நம்ம நல்லபடியாக உச்சரித்து அதன் மூலியமாக நம்ம என்ன பண்ணோம், பகவான் லோகத்தை அடையிறோம் அப்படின்றத பார்க்குறோம். இதெல்லாம் இந்த லேயர்ஸ், இந்த பஞ்சபூதங்கள், ஃபால்ஸ் யுகோ, மகா தத்வா, இதெல்லாம் லேயர்ஸ். இந்த முட்டை மாதிரி இருக்கா, இதோட ஓடுகள். இதெல்லாம் பயஸ் பண்ணி தான் நம்ம என்ன பண்ணுவோம், பிரஜா நதியில் நம்மளை வந்து குளிக்க வைப்பாங்க, அலங்காரம் பண்ணி பகவான்கிட்ட நம்மளை கொண்டு போவாங்க. சரிங்களா? எப்போ நம்ம முக்தி அடைகிற அளவுக்கு பக்தி பண்ணுறோமோ அப்போ. ஹரே கிருஷ்ணா. இதுதான் நம்ம பார்த்தது. அதுக்கப்புறம் முகுந்தமாலால ஒரு ஸ்தோத்திரம் இருக்குது, குலசேகர எழுதினது. மரணம் ஏற்படும் சமயத்தில் உனது திருவடிகளை சிந்தனை செய்கின்றேன் என்று சொன்ன ஆழ்வாருக்கு ஒரு சந்தேகம் வந்தது. கபம், வாதம், பித்தம் இவையெல்லாம் நெஞ்சை நெருக்கி குரலை ஒடுக்கி மனதை தடுமாறும்படி செய்துவிட்டால் மரணம் ஏற்படும் சமயத்தில் நீ ஸ்ரீகிருஷ்ணரை நினைக்காமல் தடுத்து விட்டால் என்ன செய்வது அப்படின்னு அவங்க கேட்குறாங்க. சரியா? அதனாலதான் என்னன்னா, அப்போதைக்கு இப்போதே நம்ம வந்து அந்த நேரத்துல பகவான் நினைவு வரணும்னா இப்பயே நம்ம வந்து பகவானை நம்ம தியானிக்கணும், பக்தி பண்ணணும் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். ஹரே கிருஷ்ணா. வாஞ்சா கல்பதரூபஸ்ய கிருபா சிந்து பயவச்ச பதிதானம் பாவனே வைஷ்ணவ நம்ம அனந்த கோடி வைஷ்ணவத்துக்கு ஜெய், ஸ்ரீல பிரபாத்க்கு ஜெய். ஹரே கிருஷ்ணா. பிரணாம்ஸ் எல்லாருக்கும். ஸ்டோரி சொல்ல மாதாஜி ஒரே ஒரு